வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி. இன்றைய தினம் இந்த வீடியோ முக்கியமாக கனபேர் என்னோட கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 50-60 பேர் என்கிட்ட கேட்டுட்டோம். இந்த அன்றைக்கு போன இன்டர்வியூவை வந்து ஒரு தமிழாக்கம் செய்து போடுங்க டாக்டர். அந்த இன்டர்வியூ அதாவது அததிறனில் வந்து 360 டிகிரி என்று சொல்லி ஒரு ப்ரோக்ராம் ஒன்று இருக்கிறது. அதனுடைய தமிழாக்கம் அது கிட்டத்தட்ட 52,000 பேர் 2 hours வியூ 52,000 பேர் பார்த்துருக்கிறார்கள். 2 hours ப்ரோக்ராம். அதில் வந்து கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு வாசித்து கொமெண்ட் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட 400 கொமெண்ட் இப்போ 600 கொமெண்ட்டு கிட்ட வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு 1, 2, 3 ஒரு கொமெண்ட்டை விட மிச்சம் முழுக்க 100க்கு 98% வந்து சரியான பாசிட்டிவான கொமெண்ட் வந்திருந்தது. அப்போ சிங்கள மக்களையே அப்படி உங்களை விரும்புகிறார்கள்ன்றதுக்கு என்ன கேட்டவை, தேசிய தலைவர் பிரபாகரனை பற்றி என்ன கேட்டவை, அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொன்னீங்கள் என்பது தொடர்பாக டாக்டர் எங்களுக்கு ஒரு விளக்கம் ஒன்று போடுங்கோ என்று சொல்லி கேட்டுச்சினா. அப்போ நான் சொன்னேன் சரி போடுறேன், அவசரப்பட வேண்டாம், ஆனால் டைம் இருக்கிற நேரம் போடுறேன்னு சொல்லியிருந்தேன் நான். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் முழுக்க அதனுடைய தமிழாக்கம் மொத்தம் 2 மணித்தியால வீடியோ. ஆகவே எனக்கு அந்த 2 மணித்தியாலத்தையும் ஒரேடியாக தமிழாக்கம் செய்து போட்டால் உங்களால் பார்க்க இயலாது. ஸோ நான் டிசைட் பண்ணியிருக்கிறேன் வந்து அந்த 2 மணித்தியால வீடியோவை 4ஆக பிரித்து பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3, பார்ட் 4 4ஆக பிரித்து வீடியோ போடுறேன். முதலாவது வீடியோ கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி போடுறேன். அதை எவ்வளோ பேர் பார்க்கணுன்றதை பொறுத்து தான் மிச்ச வீடியோவை டிசைட் பண்ணுவோம். ஸோ வாரங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். Derana, Sri Lanka's premium entertainment experience. අයිබෝවන් අදත් දෙරණ 360. අද දෙරණ 360 ආරාධිතයා පිළිබඳව පූර්ව ප්‍රචාරක පටිවලින් ඔබ මේ වන විටත් හොඳටම දැනුවත් වෙලා තිබෙනවා. විශේෂම 2024 මහමැතිවරණයෙන් පාර්ලිමේන්තුවට පළමුවරට තේරීපත් වුණත් උතුර නියෝජනය කරන මහජන නියෝජිතයෙක් වුණත් අද රටම කතා කරන මහජන නියෝජිතයෙක් බවට පත්වන්නට, රටම අඳුනන මහජන නියෝජිතයෙක් බවට පත්වන්නට ඔහු සමත් වෙලා තිබෙනවා. යාපනයේ දිස්ත්‍රික්කෙන් මනාප 20,487ක් ලබා ගනිමින් ස්වාධීන කණ්ඩායම් 17 යටතේ තරග කළා පාර්ලිමේන්තුවට තේරීපත් වුණු යාපනයේ දිස්ත්‍රික්කයේ ස්වාධීන පාර්ලිමේන්තු මන්ත්‍රී වෛද්‍ය රාමනාදන් අර්චුනා අද අපිත් එක්ක එකතු වෙන්නේ. අයිබෝන් කියලා ඔබ පිළිගන්න. පළමු වතාවට අපි 360 හමු වෙන්නේ. මම හිතන්නේ පුලුල් පරාසයක බොහෝ දේ කතා කරන්නට අපිට තියෙන வைத்தியතුமா. முதலாவது என்னை பற்றிய விளக்கம். அதாவது வந்து 2024ஆம் ஆண்டு சுயாதீன குழு 17 ஜாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் என்றும், அதே நேரத்திலே இதுவரை இலங்கை முழுவதுமே பேச்சு பொருளாக இருக்கின்ற அல்லது கதை பொருளாக இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு சரித்திர ஒரு நபரை பற்றி தான் இன்றைய தினம் நாங்கள் உங்களுக்கு இந்த இன்டர்வியூ செய்ய போகிறோம் என்று சொல்லி இந்த இன்டர்வியூவை ஆரம்பிக்கிறார்கள். හැබැයි මං කැමති ඔබව අර මම කිව්වා වගේ රටේ බොහෝ දෙනෙක් දැන් අඳුනනවා. හැබැයි ඒ අද ඔබ ඔය කරන භූමිකාව ඇතුලේ තමයි හැමෝම ඔබ හඳුනන්නේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයෙක් විදියට. ඔබට බොහෝ දේවල් කතා කරන්න තියෙනවා ඒ භූමිකාව ඇතුලේ. හැබැයි මං කැමති පොඩ්ඩක් ඔබේ කුඩා කාලයට යන්න, ඔබේ පාසල් කාලයට යන්න. ඔබ ශ්‍රාවකච්චේරිහිදී මම හිතන්නේ උපත ලබන්නේ 1986. එතන ඉඳන් උසස් පෙළ දක්වා ජීවිතය ගැන මුලින්ම අපි කතා කරගමුද ආරම්භය. ගමක් නෙවෙයි සාවචේරි මම 2012 බැන්දේ මගේ වයිෆ්ගේ තාත්තා ප්‍රොෆෙසර් කෙනෙක්. ඒක තමයි සාවචේරි. ඊට කලින් ඔබදුනේ පෙරියවලන් කියන ප්‍රදේශයෙන් එතන තමයි පළවෙනි සැරේම ඔලිම්පික් ගියේ මගේ තාත්තාගේ ලොකු තාත්තා පළවෙනි සැරේම ඔලිම්පික් ගියේ කෙනා. ඊට පස්සේ ඒෂියන් ගේම් ගෝල්ඩ් මෙඩල් ගත්තෙත් එයා තමයි. එතන තමයි අපේ හිස්ටරි පටන් ගන්නෙ. 86 උබදුනේ 97 ස්කෝලර්ෂිප් කරේ කිල්නොචි ඩිස්ට්‍රික්ට් එකකින් සෙකන්ඩ් රෑන්ක්. ඊට පස්සේ 2002 ඕ ලෙවල් කරේ 2005 ෆස්ට්
B2BC රිසල්ට්ස් එකකින් සෙකන්ඩ් ෂයි තමයි 2006 තමයි මම කැම්බස් ගියේ. ඔව්. ඔබේ පවුලේ විස්තර කතා කරොත් තව කවුද පවුලේ? තාතා 1960 ඉඳන් 83 වෙනකන් මම හිතන්නේ 60 ඉඳන් 63 වෙනකන් කස්ටම්ස් එකේ ශ්‍රී ලංකා කස්ටම්ස් එකේ 63 ඉඳන් 83 වෙනකන් ශ්‍රී ලංකා පොලිසියේ 83න් පස්සේ 87 වෙනකන් පිටරට 86 වෙනකන් ඊට පස්සේ 87 ඉන්දියන් ආමියාවනේ ලංකාවට ඒත් එක්ක ඇවිල්ලා ඊට පස්සේ 89 හරි 90 කොටි එකේ සම්බන්ධ වුණා LTT සංවිධානයේ පොලිස් ඒකකයට. පොලිසියකට කොටි කියන අපිටත් කැමති. ඉතින් අපිත් කොටිනේ. ඒ නිසා අපිටත් කැමති. කොටි එකකින් සම්බන්ධ වුණා 2009 වෙනකම් පොලිසිය තමයි හිටියේ. කොටි යුනිෆෝම් දාලා නැහැ. ඒ වුණාට කොටි පොලිසිය වුණාට කොටියට පොලිස් තිබ්බා, කෝට්ස් තිබ්බා, හැම එකම තිබ්බානේ. ඒගොල්ලෝගේ කෑල්ලකින් තාත්තා දෙවෙනියා විදියට හිටියා පොලිසියෙන්. ඊට පස්සේ 2009 කකුල තුවාල වෙලා හොස්පිටල් එකේ ඩියුටි කරනකොට කකුල තුවාල වෙලා බඩේ තුවාල වෙලා පදවියා හොස්පිටල් එක ගෙනලා එතනින් තාත්තව උසගෙන තියෙන්නේ සිංහලෙන් 2009 අන්තරාධපුර කෝට්ස් එකේ තාම නඩුව යනවා තාත්තව හොයන්න නැහැ මරණ සහතිකයකුත් නැහැ මරණ සහතිකයකුත් නැහැ තාමත් ඒ නඩුව යනවා ඊට අමතරව මේ මම ඇත්ත කියන්න බෑ මේවා ඔව් ඊට අමතරව අයියලා 4 දෙනෙක් ඉන්නවා දෙන්නෙක් පිටරට ඉන්නේ එක්කෙනෙක් ෆ්‍රාන්ස් එක්කෙනෙක් UK වල ඉන්නේ 4 වෙනි අයියාගේ වයිෆ් කන්සල්ටන්ට් ඇනස්තෙටිස්ට් ඊට පස්සේ ඊට අමතරව අයියලා දෙනෙක් මෙහි ඉන්නවා ටීචර්ස්ලා මම ඔබට අයියලා 3 දෙනෙක් ඉන්නවා 4 දෙනෙක් මම කොට බහල එනකන පස්වෙනියා අර්චුනා කියලා නම හැදුනත් ඒක තමයි අර මහා භාරතවල අර්චුනා කියන්නේ ඒ කියන්නේ මම දන්නේ හීරෝද සිංහලෙන් රණවිරුවා විදියට වීරයෙක් කියන්නේ හීරෝ ඒකේ පස් දෙනෙක් ඒ පවුලත් පස් දෙනෙක් එන තමයි අර්චුනා කියලා නම දැම්මේ හිස්ටෝරිකල් නම ඊට පස්සේ මම කැම්බස් ගිහලා තියෙනවා 3ක් අද වෙනකන් පේරාදෙණිය විශ්වවිද්‍යාලය ජපානයේ විශ්වවිද්‍යාලය ඊට පස්සේ ඔබේ මම කැමතිද ඔබේ පියා ඔබ එක්තරා සංවාදයක් කියනවා මම ඒව මම කැමති ඒක මෙතනත් මතු කරගන්න පොලිස් පාපදු කණ්ඩායමේ නායකත්වයේ දරුවා කියලා ඔබ කියනවා පාපදු කණ්ඩායම කියන්නේ ෆුට්බෝල් yes 1966 සමාවෙන්න මට භාෂාවත් එක්ක අපේ 1966 පොලිස් ෆුට්බෝල් ටීම් කැප්ටන් තාත්තා ශ්‍රී ලංකා පොලිසියේ ෆුට්බෝල් කණ්ඩායමේ නායකත්වයේ දරුවා ඔව් 1966 ඊට පස්සේ අපේ පවුල ගොඩක් අය ශ්‍රී ලංකා වයිස් 83ට කලින් ඔයා බලුවොත් උතුරේ ගොඩක් අය පොලිසිය වැඩ කරලා තියෙනවා 80 ජූලියෙන් පස්සේ තමයි මිනිස්සු වෙන් වෙලා ජනතාව වෙන් වෙලා උතුරට ගියේ 2005 ඔබ උසස් පෙළ කරාට පස්සේ ඊට පස්සේ ඒ අවුරුද්දේ තිබ්බ අර ඉසෙට්ස්කෝ එක සම්බන්ධයෙන් පැටලැවිලි සාගත තත්ත්වයක් යක්නා ඩිස්ට්‍රික්ට් එකේම මට විතරයි B2C 2BC වෙලා වැඩි වෙලා ආවේ සෙට් ස්කෝර් 1.46 මොකක් කරේ තිබිලා 1.6 ආවා සෙට් ස්කෝර් ඊට පස්සේ සෙකන්ඩ් ෂයි එකේ A to B හැබැයි පළවෙනි සැරේ මෙඩිකල් කරන්න බැහැ කියන එක ආවේ එතනද ඒ කන්ෆියුෂන් එක ඇති වුණේ පළවෙනි සැරේ දෙවෙනි සැරේ සෙකන්ඩ් ෂයි ගන්නකොට මට ඩෙන්ටල් හම්බුනේ මොලිකියුලර් බයොලොජි ඉඳන් ඩෙන්ටල් එකට ගිහිල්ලා ඩෙන්ටල් නඩුවක් දාලා ඊට පස්සේ අවුරුදු දෙකකින් පස්සේ තමයි නඩුව ඉවර වුණේ. එතකන් තමයි ඔබ පේරාදෙණියට. ඒතකොට ඩෙන්ටල් කරනවා. ඩෙන්ටල් කර ඊට පස්සේ ඒක නවත්තලා ඔබ ආයනවා යාපනයට. යාපනයට මුලින් ඉඳන් ආපහු ඉනිෂියල් කෝස් ඉඳන් ඉංග්‍රීසි කෝස් ඉඳන් ගියා. එතකොට ඒක පටන් ගන්නේ 2008 ඕගස්ට්. ඒ අනුව යාපනයේ විශ්වවිද්‍යාලයේ වෛද්‍ය පීඨයෙන් තමයි ඔබ MBBS උපාධිය ගන්නෙ. ඊට පස්සේ 2022 වෛද්‍යවරයා හිටියා විදියට මම කළුබෝවිල ඉන්ටර්න් කරේ. ඊට පස්සේ 2022 ඕගස්ට් මම එක්සෑම් එක කරලා හොස්පිටල් ඩිරෙක්ටර් පෝස්ට් එක හම්බුණා. MSc එකක් කරා. ඊට පස්සේ 2024 චාවචේරි හොස්පිටල් එකට ෆස්ට් අපොයින්ට්මන්ට් අරගෙන ගිහිල්ලා තමයි අද වෙනකම් පාර්ලිමේන්තුවේ එන්න හේතුව වුණේ ඒ ෆස්ට් අපොයින්ට්මන්ට් තමයි. හොඳයි. ඔබ 2016 ඔබ පටන් ගන්නවා මම හිතන්නේ කළුබෝවිල ඉන්ටර්න්ෂිප් එක කරා. ඊට පස්සේ 2018 ඔබ යනවා චාවකච්චේරි. ඊට පස්සේ ඔබ 2021 පේරාදෙණියට යනවා. පේරාදෙණියට ගිහලා 2022 තමයි ඔබ කිව්වාගේ ඇඩ්මිනිස්ට්‍රේෂන් පැත්තට ගිහලා ඔබ විභාග සහ ඔබේ මාස්ටර්ස් කරන්නේ. ඔව් 119ක් එක්සෑම් ලිව්වා. ඒකෙන් 4 වෙනි රෑන්ක්. 4 වෙනිය බවට පත. ඔබ කොහොමද ඊටාම ඉගෙනුමට දක්ෂයි? එහෙම ගන්නෑ. ඒ වගේ අචීව්මන්ට් එකක් තියෙනවා කියන්නේ. ඒ කියන්නේ ඇඩ්මිනිස්ට්‍රේෂන් එක්සෑම් එකේ ලියන්න විතරක් නෙවෙයි ඒකේ එක්සෑම් පාස් වෙන්න ඕන නම් සීනියර්ස්ලා සර්ලා 6 දෙනෙක් වයිවා ඉන්ටර්විව් කරනවා. එතකොට ඒකේ තමයි මාක්ස් ලැබෙන්නේ. ඒකේ මට හොඳ නමක් තිබ්බා. ඒ කියන්නේ හොරකම් කරන්නේ නැහැ කියලා නමක් තිබ්බා. ඒ නිසා හොඳ මාක්ස් ලකුණු ටිකක් හම්බුණා. ඒකේ ඒ ලකුණු වලින් තමයි ඒක යන්නේ. හොඳයි. ඔබ ඊට පස්සේ 2024 ජූනි 13 තමයි චාවකච්චේරි හොස්පිටල් එකට එන්නේ. ඊට පස්සේ ඔබ ඒක වැඩ බලන වෛද්‍ය අධිකාරීවරයා විදිහට පත් වෙනවා. එහෙම ගත්තට පස්සේ ඔබ චාවකච්චේරි කියන්නේ ඔබට ටික හුරු පුරුදුයි. මොකද 2012 ඔබේ බිරිඳගේ
පදිංචියත් එක්ක ඔබ දන්න ප්‍රදේශයක්. හැබැයි එතන ඉඳං අතීතයට ගියාට පස්සේ බොහෝ දෙනෙක් කියන කතා සියල්ලත් එක්ක බොහොම ඉක්මනට මාසයක් වගේ කාලයක් ඇතුළත ප්‍රශ්න ගොඩක් ඇති වෙනවා. ඔබ ஓகே, இன்றைய தினம் அவர் கேட்ட கேள்விகள் என்னவென்றால், அவர் சொல்லுகிறார் என்றால், நாங்கள் நீண்ட ஆழமாக கதைக்கப் போகிறோம் இந்த இன்டர்வியூவில். அவே உங்களுடைய சின்ன பிள்ளை காலங்கள், இந்த சைல்ட்ஹுட் காலத்திலிருந்து எங்களுக்கு விளங்கப்படுத்துங்கள். நீங்கள் எங்கே வேலை செய்தீர்கள், எங்கே படித்தீர்கள், பிறந்தீர்கள் என்றதை நாங்கள் கதைப்போம் என்று சொல்லுகிறார். அப்போது அவர் சொல்லுகிறார், நீங்கள் சாவச்சேரியிலே 1986ஆம் ஆண்டு பிறந்திருக்கிறீர்கள், சாவச்சேரியில் வளர்ந்திருக்கிறீர்கள் என்று அவர் ஆரம்பிக்கின்ற போது நான் நிப்பாட்டி சொல்லுகிறேன், இல்லை, நான் பிறந்தது பெரிய விளான். சாவச்சேரி என்பது என்னுடைய முதல் மனைவியினுடைய அப்பா ஒரு ப்ரொஃபஸர். அந்த இடத்தில் தான் நான் அங்கே சாவச்சேரியில் தான் பிறந்து வளர்ந்தேன். சாவச்சேரியில் பெரிய விளானில் பிறந்து வளர்ந்தேன். ஆனால் சாவச்சேரி வந்து நான் 2012ஆம் ஆண்டு கல்யாணம் கட்டி போன இடம் தான் சாவச்சேரி. அதோடு நான் எந்தெந்த பல்கலைக்கழகங்களில் படித்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். பேராதன பல்கலைக்கழகத்தில் ஆரம்பத்தில் 2008ஆம் ஆண்டிலிருந்து 2006ஆம் ஆண்டுலேருந்து 2008ஆம் ஆண்டு ஆகஸ்ட் வரைக்கும், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் 2008 ஆகஸ்ட்லேருந்து 2015 மார்ச் வரைக்கும், மார்ச் அல்லது மே வரைக்கும். அதுக்கு பிறகு கொழும்பு போஸ்ட் கிராஜுவேட் இன்ஸ்டியூட் ஆஃப் மெடிசின், அதாவது வந்து மருத்துவ உயர்பட்ட படிப்பு வந்து 2022 ஆகஸ்ட்லேருந்து 2024ஆம் ஆண்டு ஜூன் வரைக்கும் படித்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அது பிறகு அவர் கேட்குறார் என்றால், உங்களுடைய அப்பாவினுடைய ஃபேமிலி டீட்டெயில், உங்களோட அம்மா அப்பா சகோதரங்களுடைய ஃபேமிலி டீட்டெயிலை கேட்குறார். அப்போது நான் சொல்லுகிறேன், எங்களோட அப்பா 1960லேருந்து 63ஆம் ஆண்டு வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் அவர் ஸ்ரீலங்கா கஸ்டம்ஸில் வேலை செய்து 63லேருந்து நான் நினைக்கிறேன் 83 வரைக்கும் இலங்கை போலீஸிலே வேலை செய்தார். அதில் வந்து அப்போ அவர் கேட்குறார், ஃபுட்பால் டீமில் இருந்தீங்க, அந்த வேர்டு எனக்கு விளங்கியலை. அப்போ நான் சொல்கிறேன், அப்பா வந்து ஸ்ரீலங்கன் ஃபுட்பால் டீம் கேப்டனாக 1966ஆம் ஆண்டு இருந்தவர். அது பிறகு 1983ஆம் ஆண்டு இனக்கலவரத்துக்கு பிறகு அப்பாவினுடைய அக்காவினுடைய மகனவன், அதுக்கு பிறகு அம்மாவினுடைய என்னுடைய சொந்த அம்மாவினுடைய தம்பி எல்லாருமே ஸ்ரீலங்கன் போலீஸில் இருந்தபடியால் அதற்கு பிறகு அவர்கள் அங்கே போயிருக்கிறார்கள். 83ஆம் ஆண்டு திருப்பி வடக்கு போயிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறேன். அதுக்கு பிறகு என்னுடைய அப்பா வந்து 83ஆம் ஆண்டு ஜெர்மனிக்கு போய் 86ஆம் ஆண்டு அல்லது 85ஆம் ஆண்டு திருப்பி ஜெர்மனியிலேருந்து திரும்பி வந்து, அது பிறகு 87 இந்தியன் ஆர்மி பிரச்சனை நடந்து கொண்டிருந்தது. 87க்கு பிறகு என்னுடைய தந்தையார் 89களிலே 90களிலே இயக்கத்தினுடைய எல்டிடியில் ஜாயின் பண்ணுறார். அப்போது நான் சொல்லுகிறேன், கொட்டிகியான்னு மட்டத் கெமத்தி என்ற, இப்போ நான் சொல்கிறேன் இயக்கம் என்று சொல்கிறது கொட்டி என்று நீங்கள் எனக்கு சொன்னாலும், நீங்கள் என்ன கொட்டி என்று சொன்னால் எனக்கு கெமத்தி அப்படி என்று நான் சொல்கிறேன். அதுக்கு பிறகு 2009 வரைக்கும் என்னுடைய தந்தையார் வந்து போலீஸில், அதாவது வந்து இயக்கத்தினுடைய காவல்துறையிலே வேலை இருக்கிறார் என்று சொல்லுகிறேன். அதில் முக்கியமாக சொல்ல விரும்பினால், எங்களுடைய இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றம், போலீஸ், காவல்துறை, வான்படை எல்லாமே இருந்தது என்றதையும் அவர்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். அதுக்கு பிறகு 2009ஆம் ஆண்டு தந்தையார் வந்து வயிற்றுலையும் காலையும் காயப்பட்டு ஐசிஆர்சி மூலம் திருவோணமலை வைத்தியசாலை கொண்டு வரப்பட்டு, திருவோணமலையிலிருந்து பதவியா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்து அவர் காணாமல் போயிருக்கிறார்னு சொல்லுகிறேன். அப்போ இவர்கள் இருக்கிறாங்க, உங்களோட அப்பாவினுடைய டெத் சர்டிஃபிகேட் கூட இல்லையான்னு நான் சொல்லுகிறேன். இல்லை, டெத் சர்டிஃபிகேட்டும் கூட தரவில்லை. அதே நேரத்தில் அப்பாவினுடைய வழக்குகள் வந்து அன்றாட கோர்ட்ஸில் நடந்து கொண்டிருக்கிறது, இன்னும் அதை பற்றிய விவரங்கள் தரப்படையில் என்று சொல்லுகிறேன். அதுபோல் என்னுடைய அண்ணாமார் சகோதரர்கள் பற்றி கேட்கிறார்கள். 4 சகோதரர்கள், 2 பேர் வெளிநாட்டில், 2 பேர் இங்கே இருக்கிறார்கள். ஒருவர் ஃப்ரான்ஸில், ஒருவர் லண்டனில் என்று சொல்லுகிறேன். அதோடு நான் தான் என்னுடைய வீட்டிலே கடைசி பிள்ளை என்று சொல்லுகிறேன். அதற்கு பிறகு என்னுடைய பேர் அர்ச்சுனா என்ற பேர் வைக்கப்பட்டது. மகாபாரத வரலாற்றை சொல்லுகிறேன். மகாபாரதத்திலே ஒரு வீரனுடைய பேரை தான் அந்த 5 பேரில் ஒருவர் தான் எனக்கு பேர் வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறேன். நேரம் 3 கேம்பஸில் படித்த என்ற விடயத்தை திருப்பவும் கேட்டு அதுக்குரிய விளக்கத்தையும் சொல்லியிருக்கிறேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏலெவல் இந்த மாதிரி உங்களை ஃபர்ஸ்ட் என்ன ரிசோர்ஸ்ன்னு கேட்குறாரு. அப்போ நான் சொல்லுகிறேன், B2C இருந்து 2005ஆம் ஆண்டு மைந்த எடுத்த பிறகு B2C 2BC மாற்றப்பட்டது, ரீகரெக்ஷன் போடப்பட்டது, ஓல் ஐலண்ட் ரீகரெக்ஷன் போடப்பட்டது, எனக்கு 2BC மாற்றப்பட்டது. சர்ஸ்கோர் 1.46லேருந்து 1.6க்கு போயிருந்தேன் சொல்லுகிறேன். அப்புறம் செகண்ட் சைடிலே தான் நான் மெடிசின் என்டர் பண்ணினேன். நான் மெடிசின் என்டர் பண்ணுறதுக்கு முன்னே பேராதனை மொலிக்யூலர் பயாலஜி ஆரம்பித்து, மொலிக்யூலர் பயாலஜி இருந்து பேராதனைய கேம்பஸுக்கு மறுபடியும் மேலே போய், அதுக்கு பிறகு பேராதனை கேம்பஸ்லேருந்து வழக்கு போட்டு ஜாழ்ப்பாணத்துக்கு போனேன் என்று சொல்லி அந்த விடயங்களையும் சொல்லியிருக்கிறேன். அது பிறகு 2008ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்துலேருந்து MBBS படிச்சிருக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரி 2022ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால்
அட்மின் எக்ஸாம் வந்து நான் பாஸ் பண்ணினான்னு சொன்னான். அதில் அவர்கள் சொல்லியிருக்கேன் 119 பேர் எக்ஸாம் எடுத்தவர்கள். அப்போது 4 பேர் தான் 4வது ரேங்காக வந்தான். 25 பேர் தான் எக்ஸாம் பாஸ் பண்ணவர்கள். அப்போது அதில் நான் அவருக்கு என்ன கேட்டால், நீங்கள் 119 பேர் எக்ஸாம் எடுத்து 4ஆக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் நல்ல ஒரு படிப்புக்கு வந்து விருப்பமுள்ள ஒரு நபராக படிக்கிற ஒரு படியை நான் கேட்கும்போது நான் சொல்கிறேன், இல்லை இந்த அட்மின் எக்ஸாம்ன்றது வந்து ரிட்டன் எக்ஸாம் 75 பேர் பாஸ் பண்ணவர், ரிட்டன் 75ல் அதுக்கு பிறகு வைவா ஒரு மணத்தியால் 6 பேர் இருக்கிற ஒரு மணத்தியால் 10 நிமிஷம் வைவா நடக்கும். ஸோ அந்த வைவாவிலே நான் களவெடுக்காதவன் நல்லவனோட ஒரு பேர் என்னுடைய சீனியர்ஸுக்கு இருந்திருக்கிறது. அதை வைத்து தான் நான் அவர்களோடு எங்களோட சேர்மேர் வைவாவிலே மார்க்ஸ் போட்டு தான் நான் அப்படி நல்ல நிலைக்கு வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அதுக்கு பிறகு கேட்குறார்கள், அந்த உங்களுடைய அடுத்த அதாவது வந்து 2024ஆம் ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி நீங்கள் ஆதார வைத்தியசாலை சாவகச்சேரிக்கு ட்ரான்ஸ்ஃபர் அடைச்சு போயிருக்கிறீங்கன்னு சொல்கிறார்கள். ஸோ அது தொடர்பாக கதைப்போம் பண்ணும்போது சாவகச்சேரி வைத்தியசாலை நான் போன அப்புறம் தான் பிரச்சனை தொடங்கினது தொடர்பாக கதைப்பேன் என்று சொல்லுகிறேன். ගිය දවස 13 ගියා 14 ඉඳන් ප්‍රශ්නේ. ඔව් මොකක්ද උනේ? මාව උතුර එන්න දෙන්නේ නැතුව උපරිම try කරා. එතකොට මම මේ ප්‍රදේශ ජීවත් වෙච්ච නිසා මම දන්නවා හොස්පිටල් එක කොච්චර හොරකම් කරනවද කියලා. එතකොට මගේ first step ශාවකච්චේරි එන එක වළක්වන්න මුලින්ම try කරා. 2018 ડોક્ટર ප්‍රියන්ත අත්තපත්තු 2024 මගේ first appointment letter එක 24 දෙනෙක් නම් තියෙනවා. මම ලෙටර් එක මම ඕන නම සබ්මිට් කරනවා. ඒකේ මගේ නම විතර ටිෆෙක්ස් කරලා මාව දැම්ම KKS මේ KKS නමේ කයිට්ස් කියලා හොස්පිටල් එක. එතකොට සෙක්‍රටරි හිටියේ පාලිත මහිපාල. ડોක්ටර් පාලිත මහිපාල. එතකොට මගේ බච් එකකින් 24 දිනම ඒගොල්ලෝගේ මේ අපොයින්ට්මන්ට් දැනට ගියා. මම හිටියා ඩිරෙක්ටර් අතපත් ඔෆිස් එකේ එළියේ. ඒ කියන්නේ මට උත්තර යන්න දෙන්නේ නැතුව. ඊට පස්සේ මට තාම මතකයි ඩිරෙක්ටර් TCS එකේ මම අදත් ගිහලා යාව හම්බෙලා ආවා. මට කිව්වා ඔයාට අපොයින්ට්මන්ට් ඕනේ නැහනේ. ඔයා ඉන්න මිනිස්ට්‍රි එකකින් මගේ ලියුමක් තියෙනවා ටයිප් කරලා එන්න කියලා. මම ඉවසීමගෙන ඒක ටයිප් කරලා ගෙනත් දුන්නා. ඊට පස්සේ සර්කුලර් එකක් ගෙනත් දුන්නා. ඔයා නිකන් එන්නේ එළිය කම්පියුටර් එක තියාගෙන. කියන්නේ පොඩි ළමයි වගේ නේද? එළියේ ඉඳගෙන ටයිප් කරන්න කියලා මම ඊට පස්සේ ගිහලා හියුමන් රයිට්ස් එකේ කම්ප්ලේන්ට් එක දැම්මා. මට අපොයින්ට්මන්ට් දෙන්න නවත්තලා ඊටු ඇඩ් දුන්නා කියලා. ඔබ විභාගේ ලකුණු 94 වෙනියා කිව්වා. ඔව් 4 වෙනියා. ඒක අපොයින්ට්මන්ට් එකේ මාව පේරදිනිය දාන්න කියලා උපරිම try කරා. එතකොට අපේ බච් එක හැමෝම කැමති වෙලා මාව පේරදිනිය දාන්න හදනකොට ඩිරෙක්ටර් TCS එක අතපත්තු ડોක්ටර් අතපත්තුයි පාලිත මහිපාලයි මගේ ලියුම ඒ කියන්නේ මගේ අපොයින්ට්මන්ට් ලෙටර් එක මගේ නම ටිෆෙක්ස් කරලා කයිට්ස් කියලා දාලා උත්තර යන්න නැතුව තියාගත්තා උඩරිම. මම ගියොත් වලිය අදිනවා කියලා දන්නවා හොඳට. ඔබ පේරාදෙනියට යන්න කැමති වුණාද? ඔව් කැමති වුණා. මම පේරාදෙනියෙන් ඉඳන්නේ 2022 ආවා. ආපි මේකට. එතකොට මම කැමති වුණේ අපෝ පේරාදෙනියට ගියාම එතනින් මට නිකම්ම ලේසියෙන් වැඩ කරන්න පුළුවන්. ගොඩක් සිංකල ඒරියා එකේ මම වැඩ කරලා තියෙනවා කිසිම ප්‍රශ්නයක් නැතුව. මට ප්‍රශ්නයක් එන්නේ කොහේරි ගිහලා හොරු අල්ලන්න ගියාම. එතකොට උත්තර මන් දන්නවා මේ හොස්පිටල් එකේ කොච්චර වංචාවක් තිබ්බද කියලා. මගේ අපොයින්ට්මන්ට් ලෙටර් එක ටිවර්ස් කරපු නිසා මම හියුමන් රයිට්ස් එකට ගියා. හියුමන් රයිට්ස් එකේ කම්ප්ලයින්ට් කරාට පස්සේ හියුමන් රයිට්ස් එකෙන් සෙක්‍රටරියට කෝල් කරා එක පුත්කලයාගේ අපොයින්ට්මන්ට් එක ඔයගොල්ලෝ දෙන්නේ නැතේ අයි කියලා. එතකොට දෙවෙනි ලෙටර් එකක් ගැව්වා ආපහු යන්න සාවචේරි වලට. සාවචේරි ජැෆ්නා ගිහලා බෙඩ බාර ගන්නකොට එදාටම ડોක්ටර්ස්ලා පටන් ගත්තා ස්ට්‍රයික් කතාව. ඊට පස්සේ ඔක්කොම එකද කරලා බාර ගන්න දවසේම. ඊට පස්සේ නෙක්ස්ට් ඩේ මං ගිහලා හොස්පිටල් මම හිටපු හොස්පිටල් නේ 2018 ඕගස්ට් ඉඳන් 21 වෙනකන් හිටපු හොස්පිටල්. ගිහලා හොස්පිටල් වෝට් රවුන්ඩ් එක කරනවා MS විදියට. එතකොට මං ડોකියුමන්ට් එක අරන් බලනවා තියටර් එකක් රන් කරනවා කියලා තියෙනවා. හැබැයි මේක තියටර් එකක් නෑ. මං දන්නවනේ හොස්පිටල් ගැන. එතකොට පළවෙනි සැරේ මම චීෆ් ක්ලාක් ගෙන්නලා CC ගෙන්නලා ඒෝ නෑ චීෆ් ක්ලාක් ගෙන්නලා ඊට පස්සේ ඒක බාර වෙන එක නා කිව්වා මේ මිලියන් 17ක් මේ හොස්පිටල් එකට ෆන්ඩ් කරලා තියෙනවා. ඒකට බඩු අරන් තියෙනවා. දැන් තියෙන බඩුවයි ඒ බඩු ලිස්ට් එකකින් මට දෙකම දෙන්න කියලා. එතනම ඉඳන් GMO පටන් ගත්තා ස්ට්‍රයික් එක. මෙයාව එළියට දාන්න කියලා. එතනම ඉඳන් හැමදාම රණ්ඩු වෙලා ඊට පස්සේ GMO ડોක්ටර්ස්ලා කීප දෙනෙක් එකතු වෙලා මාව එළියට දාන්න බොරු නඩුවක් දැම්මා චාවචේරි කෝට්ස් එකේ. නඩුව තාම යනවා. එනිසා මට කේක් එකකින් කියන්න බෑ. ඔව් 2016 නම් ඔබට රජයේ වෛද්‍ය නිලධාරීන්ගේ සංගමේ GMO එකත් එක්ක ප්‍රශ්න තිබ්බද? 2016 ඉඳන් නෙවෙයි මම ඉන්ටර්න්ෂිප් එකට කලින් ගිහිල්ලා මෙම්බර්ෂිප් ගත්ත එක්කන. හරිද?
හැබැයි මාත් එක GMO ඇනගන්න පටන් ගත්තේ 2022 මම ඇඩ්මින් එක්සෑම් ලිව්වට පස්සේ. ඇඩ්මින් එකට ට්‍රේඩ් යුනියන් එකක් තියෙනවා MAFSL කියලා මෙඩිකල් ඇඩ්මිනිස්ට්‍රේටර්ස් ෆෝරම් ඔෆ් ශ්‍රී ලංකා කියලා. අනිත් එක තියෙනවා ඇසෝසියේෂන් ඔෆ් මෙඩිකල් ඇඩ්මිනිස්ට්‍රේටර්ස් AMA. දෙකම ජොයින් වෙලා 2022 ඉඳන් මම කිව්වේ ඔයාලට මේ එක්සෑම් එක 129 කින් 4 වෙනියට මම ගොඩ ගියේ. සර්ලා මාව දන්නවා හොඳට මම කවුද කියලා. වයිබා වලින් මට ලකුණු හම්බුනේ මං සර්ලාගේ වැඩ ටික රෑ 2 වුණොත් 3 වුණොත් මං ඉඳලා කරලා තියෙනවා. සර්ලා දන්නවා මාව හොස්පිටල් එක පත් කරාම මොකද වෙන්නේ කියලා. ඇඩ්මින් එකේ ඔක්කොම තියෙන වයිවා රිටන් එක්සෑම් මං ගොඩ ඊට පස්සේ වයිවා වලින් තමයි මම ලකුණු හම්බුනේ. එතකොට සර්ලාට මම වැඩ කරලා තියෙනවා අවුරුදු 3ක්. එතකොට එතනින් ඇඩ්මින් එක විරුද්ධ දැන් කොහොමද GMO වැඩ කරන්නේ ආණ්ඩුව විරුද්ධවනේ. එතකොට එතනින් 2022 ඉඳන් GMO මාත් එක වලි. මම ජන හැම දැනටම ගිහලා වලියක් ගැද්දා. පේරාදෙණිය හොස්පිටල් එකේ ක්වාටර්ස් ගන්නකොට මම ඒ හොස්පිටල් එකේ MO ප්ලෑනින් ඉඳලා මට ඕන බොරුවක් දාලා ගන්න තිබ්බා. අවුරුදු දෙකමාරෙන් පස්සේ ක්වාටර්ස් ගත්තා. ඒකටත් වලියක් දාලා ආවිල්ලා මගේ ක්වාටර්ස් එක කරලා වීඩියෝ කර ගියා. ඒ වගේ ආතල් දුන්නා ප්‍රශ්න තිබ්බා GMO එක. එතකොට මේ 2025 ජූනි මාසේ යද්දී එතකොට ඉලෙක්ෂන් එකක් තිබ්බා 2024. එතකොට ඉලෙක්ෂන් එකක් එනවා නොවැම්බර් මාසේ. ඒක එතකොට පෙන්ඩිං තිබ්බේ ඉස්සෙල්ලා එන්නේ ප්‍රෙසිඩෙන්ෂල් එකක්ද නැත්නම් මේ ජෙනරල් එකක්ද කියලා ෂුවර් තිබෙත් නැහැ. ඔබට කොහේ හරි තිබ්බද මොකක් හරි බලාපොරොත්තුවක් ඡන්දයකට එන්න? இப்போதுதான் இந்த இன்டர்வியூனுடைய முக்கியமான ஹீட்டான பக்கங்களுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அப்போது அவர்கள் இருக்கிறார் இந்த பிரச்சனை, அதாவது வந்து சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை பிரச்சனை என்ன மாதிரி ஸ்டார்ட் பண்ணின என்பது தொடர்பான விடயங்களும் GMOயுடைய இன்னோட தனிப்பட்ட பிரச்சனைகளும் தொடர்பாக ஆரம்பிக்கிறார்கள். அப்போது நான் அவர்களுக்கு சொல்றேன் என்றால் 2024 ஜூன் 13 அல்லது ஜூன் 6 தான் என்னுடைய அப்பாயின்மெண்ட் லெட்டர் அடிக்கப்பட்டது. அப்போது வந்து நான் யாழ்ப்பாணம் வருவதை 100% எப்படியாவது தடுக்கணும் என்பதுதான் இவர்களுடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது. யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனாக இருக்கிறவர்களிடமிருந்து எனக்கு மாபெரும் எதிர்ப்பு ஒன்றிருந்தது, நான் யாழ்ப்பாணம் வரக்கூடாது என்பதற்காக. ஆகவே முதலாவதாக என்னுடைய அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரில் வந்து ஜூன் 6 இவர்கள் எனக்கு என்னுடைய அப்பாயின்மெண்ட் லெட்டரை வந்து டிஃபெக்ஸ் பண்ணியிருந்தார். அதாவது 25 பேர் இருக்கிற அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரில் என்னுடைய பேரை மட்டும் சாவச்சேரி என்ற பேருக்கு நேரே சாவச்சேரி ஸ்டேஷன் என்று போடப்பட்டிருந்தது. அது டிஃபெக்ஸ் பண்ணப்பட்டது. டாக்டர் அத்தப்பத்து மற்றது டாக்டர் பாலித மஹிபால, டாக்டர் பாலித மஹிபால என்று சொல்றவர் செக்ரட்டரி, டாக்டர் அத்தப்பத்து என்றவர் வந்து வைத்தியர், டிரெக்டர் TCS டெர்ஷரி கேர் சர்வீசஸ். இதில் இருக்கிறவர் தான் என்னுடைய இதை வெட்டி கைட்ஸ் என்று மாற்றி இருந்தார்கள். அதுக்கு பிறகு என்னுடைய பட்சில் இருக்கிற எல்லாருமே வந்து அப்பாயின்மெண்ட்டுக்கு போய்விட்டார்கள் அந்த 6 ஆனால் நான் 7 8 முழுக்க அவர்களுடைய ஆஃபீஸுக்கு வெளியாலேயே நிற்கிறேன். என்னுடைய அப்பாயின்மெண்ட் லெட்டரை ஏதாவது ஒன்று அடிச்சு தருவார்கள், சாவச்சேரிக்கு போகலாம் என்று. அப்போ டாக்டர் அதை பற்றி சொல்றாரு, உமக்கு என்னதுக்கு அப்பாயின்மெண்ட், நீர் இங்கே மினிஸ்ட்ரியில் இரும், என்னோட இதில் இருந்து வேலையை செய்யும் என்று போடும். முதல்ல ஒரு கடிதம் ஒன்று அடிக்க தரார், தன்னுடைய லப்பையும் தந்து இதில் கடிதம் டைப் பண்ணி கொண்டு வா, வேற ஒரு கடிதம் உண்டு, வேலையை உண்டு. ஸோ அது ஒரு டாக்டராக இருந்தோன்னும் எக்ஸாம் பாஸ் பண்ணி போடும், வெளியில் எந்த செய்து கொண்டே கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ஒரு சர்க்குலர் உண்டு, 30-40 பக்கம் சர்க்குலர் ஒன்று அடிச்சு ஒன்று தர, இதை இருந்து டைப் பண்ணி என்றால் டைம் போட்டு இழுபடட்டும் என்று. அப்போ நான் சொல்கிறேன், அதையும் செய்து போட்டு கொண்டே கொடுக்குறேன். அது பிறகு மாறையில். அதுக்கு பிறகு இப்போ நான் கூட அவருக்கு திரும்ப சொல்கிறேன், இந்த இன்டர்வியூவில் நான் அவரை போய் நேற்று முந்தின நாள் சந்திச்சு நான் கதைச்சினான். தன்னுடைய வேலை சரி வரையில், தனக்கு ப்ரொமோஷன் வரையில் என்று கூட அவர் கதைக்கிறார். ஆனால் நான் நான் அதை பார்க்குறேன். இப்போ எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி பிரயோசனம் இல்லை தானே. ஸோ அந்த நிமிடங்களில் வந்து அதே பிறகு நான் ஹியூமன் ரைட்ஸுக்கு போகிறேன். ஹியூமன் ரைட்ஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், எனக்கு இப்படி பிரச்சனை நடந்திருக்கிறது, என்ன வேலை செய்ய விடையில் இந்த அப்பாயின்மெண்ட் தரையில என்று சொல்லி ஹியூமன் ரைட்ஸுக்கு போகிறேன். அப்போது ஹியூமன் ரைட்ஸ் வந்து பாலித மைப்பால் அவர்களுக்கு கடிதம் போடுகிறது, இப்படி ஒருவருடைய அப்பாயின்மெண்ட் மட்டும் நீங்கள் தமிழர் என்ற காரணத்தால் வைத்திருக்கிறீர்களா என்று சொல்லி விளக்கத்தை தரவும் என்று சொல்லி. அதுக்கு பிறகுதான் டாக்டர் பாலித மைப்பால் வந்து எனக்கு சாவச்சேரிக்கு வந்து கடிதம் ஒன்று அடித்து அதை பற்றி சைன் பண்ணி தரீனம். ஆனால் நான் அதில் அந்த நேரம் கேட்டது, என்னை யாழ்ப்பாணத்தை போக விட விருப்பம் இல்லை என்று சொன்னால் பேரதனியக்கு போக விடுங்கள் என்று தான் நான் கேட்டேன். அப்போது இவர் கேட்குற இன்டர்வியூவர் வந்து, நீங்கள் பேரதனியை போகிறது வந்து உங்களுக்கு விருப்பமாண்டு. அப்போ நான் சொல்கிறேன், நான் 2022 ஆகஸ்ட் மாதம் அங்கே இருந்து தான் இந்த அட்மின் எக்ஸாமுக்கு வந்தேன் நான். அவே எனக்கு அது விருப்பம், பேராதனியை போகிறது கூட எனக்கு அது விருப்பம் என்று சொல்லி நான் சொல்கிறேன். அதுக்கு பிறகு நான் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை வந்து ஜூன் 14 பாரம் எடுக்கிறேன். பாரம் எடுத்த போது நான் அதே வைத்தியசாலையில் வேலை செய்தபடியே எனக்கு 100% தெரியும் இந்த வைத்தியசாலையில் என்னென்ன குறைபாடுகள், எங்கெங்க கள்ள வேலைகள் நடந்ததுன்னு சொல்லி 100% தெரியும். கிட்டத்தட்ட 17 மில்லியன் ரூபா பெறுமதியான மருத்துவ உபகரணங்கள் வந்து தென்மராட்சி டெவலப்மெண்ட் அசோசியேஷன் TD என்று சொல்லப்படுவது வந்து இந்த சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை கொண்டு வந்து போட்டு அது காணாமல் போயிருந்தது. அதில் கணக்கு பகுதிகள் காணாமல் போயிருந்தது. அப்போ நான் கேட்குறேன் இவர்கள்ட்ட,
சீஃப் கிளாக் அப்போ ஏஓ இல்லை சீஃப் கிளாக்ட வர சொல்லி போட்டு நான் சீஃப் ஃபார்மசிஸ்ட்டை சொல்கிறேன் வந்த சாமான்களுடைய லிஸ்டையும் இப்போ இருக்கிற சாமான்களுடைய லிஸ்டையும் தேடி எடுங்கணுண்டு. அப்போ தான் இந்த வைத்தியசாலையில் இருக்கிற வைத்தியர்கள் வந்து என்னோட பிரச்சனை உண்மையாகவே ஆரம்பிக்கிறார்கள் என்று அவர்களுக்கு தெரியும். நான் இதில் தோண்டி எடுக்கின்ற சந்தர்ப்பத்தில் முதலாவது தியேட்டர் வேலை செய்ய வேண்டி வந்துடும், ஆப்ரேஷன் தியேட்டரில் வேலை செய்ய வேண்டி வந்துடும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியான சந்தர்ப்பத்தில் வந்து இவர்கள் வந்து என்னட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை உண்டை தொடக்குவோம் என்று சொல்லி என்னோட பிரச்சனை உண்டை ஆரம்பிக்கிறார்கள். அப்போ இவர் கேட்குற 2016ஆம் ஆண்டு GMO உங்களுக்கு 2016 இருந்தே உங்களுக்கு வலியா, அதாவது அப்போ இருந்தே கேமா உங்களுக்கு GMO இருந்தால் அப்போ நான் சொல்லுகிறேன் 2016ஆம் ஆண்டு முதலாக போய் GMO போய் நான் ஜாயின் பண்ணினது வந்து ப்ரீ இன்டர்னா இருக்கல நானே தான் போய் ஜாயின் பண்ணாவே அவரோட எந்த பிரச்சனையும் இருக்கல 2016ஆம் ஆண்டு. ஆனால் 2022ஆம் ஆண்டு நான் அட்மின் எக்ஸாம் எழுதினான். 2021 மார்ச்சில் இருந்து அட்மினுக்கு ஆவேல செய்கிறேன். அட்மினில் வந்து 2 ட்ரேட் யூனியன் இருக்கிறது, மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸுக்கும் ட்ரேட் யூனியன் இருக்கிறது GMO மாதிரி அது சொல்லுவார்கள். ஒன்று MAFSL, ரெண்டாவது AMA மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் ஃபோரம் ஆஃப் ஸ்ரீலங்கா, ரெண்டாவது அசோசியேஷன் ஆஃப் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ். இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணி அவர்கள் அந்த சேர்மர் வந்து ஒரு ட்ரேட் யூனியனாக ரன் பண்ணவர்கள். அப்போது அந்த ட்ரேட் யூனியனுக்குரிய சகல செக்ரட்டரி வேலை முழுக்க நான் தான் செய்தேன். அதோட நான் எக்ஸாம் பாஸ் பண்ணது காரணம் நான் இப்படி இவர்களுக்கு நேர்மையாக உண்மையாக வேலை செய்கிறபடியா அவர்கள் என்ன உண்மையாகவே விரும்பினவர்கள், அதால தான் நான் எக்ஸாம் பாஸ் பண்ணக்கூடியதாக இருந்தது என்று சொல்லி நான் அவர்களுக்கு சொல்கிறேன். ஆனால் GMOயோட நான் 2022ஆம் ஆண்டு அட்மின் எக்ஸாம் எழுதினா பிறகு பாஸ் ஆகினா பிறகு அண்டையிலிருந்து இவரோட பெரிய பிரச்சனை இருந்தது. இந்த உச்சக்கட்டம் என்னடா நான் GMO அங்கே பேராதனியாவில் எம்ஓவாக இருக்கேக்கில்ல நான் 1.5 வருடம் கிட்டத்தட்ட அங்கே 2021 மார்ச்லேருந்து 2022 ஆகஸ்ட் வரைக்கும் வேலை நான் 1.5 வருடம். அந்த காலப்பகுதியில் வந்து நான் கிட்டத்தட்ட 6 மாதம் ஒரு வருடத்துக்கு பிறகு தான் குவார்ட்டர்ஸ் எடுத்தினேன். குவார்ட்டர்ஸ் எடுத்து ஒரு 3 மாதம் தான் அந்த குவார்ட்டர்ஸில் இருந்தேன். அப்போ இந்த குவார்ட்டர்ஸ் எடுத்துட்டேன்றதுக்காக வந்து என்னோட பிரச்சனைப்பட்டு குவார்ட்டர்ஸ் எல்லாத்தையும் வீடியோ எடுத்து கொண்டு போய் பெரிய பிரச்சனைப்படுத்தினவர்கள் இந்த GMO நான் சொல்கிறேன். அது பிறகு அவர் கேட்குறார், அது சரி அப்போ நீங்கள் GMOட பிரச்சனை இருந்ததெல்லாம் ஓகே, நீங்கள் சாவச்சேரி வரும்போது அந்த நேரத்தில் வந்து எலெக்ஷன் வர்றதுக்குரிய சாத்தியக்கூறுகள் இருந்தது. ஸோ அந்த நேரத்தில் ஜனாதிபதி எலெக்ஷனையா அல்லது வந்து பாராளுமன்ற எலெக்ஷனையா முதல் வைக்கிறேன்னு தெரியாமல் அவர்கள் வந்து ஜோதிச்சு கொண்டு வந்தவர்கள். அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஐடியா ஒன்று இருந்ததா எலெக்ஷனுக்கு போகிறோன்னா அப்போ நான் சொல்கிறேன் அது தொடர்பான விளக்கத்தை மிச்சத்துக்கு ඇත්තම කියනවනේ අද වෙනකන් ඒ බලාපොරොත්තු තමයි ඕන වෙලාවට මම මේක දාලා යන්න කැමැති. ඇත්තටම දැන් මම හිතේ ඉඳන් කියන්නම් ඇත්තටම මේ දේශපාලනයක් කරන්න මට කැමැති නෑ. ඒ කාලේ එදා යනකොට මට කිව්වා මම රනිල්ගේ ගෝලයා ප්ලෑන් කරලා උතුරේ යවලා තියෙනවා කියලා. මං hina වුණා. මොකද යන්න හම්බුනේත් නෑනේ අමාරු වෙන්නේ ගියේ. ඔව්. හැබැයි හැම GMO එක ආරම මට ලෙඩ ඇද්දේ මම රනිල් ප්ලෑන් කරලා මාව උතුරේ යවුවාලු ඡන්ද ගන්න කියලා. අන්තිමට ඇනගත්තේ රනිලුත් එක්ක. රනිල් වික්‍රමසිංහ අඳුරනවද? අඳුරනවා. මං ළඟදී ගිහලා මේ ලොක්කව හම්බුණා. ඒ කියන්නේ සන්දෙන් පස්සේ අඳුරන්නේ ඉස්සරින් අඳුරනවද? මෙතනින් මම හිතන්නේ තව මාස එකමාරට කලින් ගිහිල්ලා එයාව මුණ ගැසුණා. මේ 5th lane එකේ. ඔව් 5th lane එකේ මේ මම දන්නේ 5th lane එක නෙවෙයි අපේ UGC Grand Commission එක පිටපස්සේ යනකොට එතන මිනිස්ටර්ගේ ගේ එකක් තියෙනවා. එතන එන්න ගිහලා එතුමා මාව ආවිල්ලා කතා කරගත්තා. එයා කිව්වා ඔයාට ඒ කාලේ මං අහන්නේ අර ඒ කාලේ 2024 ජූනි අඳුරන්නේ නැහැ. ජූනි අඳුරන්නේ නැහැ. මං හිතන්නේ ප්‍රෙසිඩන්ට් ඉලෙක්ෂන් එකට මාසයකට කලින් මට එයාගේ සෙක්‍රටරි කතා කරලා කිව්වා එන්න කතා කරන්න කියලා. මෙතන විපක්ෂ නායකතුමා කිව්වා කතා කරලා කිව්වා එන්න කතා කරන්න කියලා. එතකොට අනුර කුමාර සනායකගේ සහෝදරය වෙනවානේ. සහෝදරය කියලා කියන්නේ. සහෝදරයා කිව්වා එන්න කතා කරන්න කියලා. ඒ කාලේ මම ප්‍රසිද්ධ වෙලා ඉවරයි. එතකොට හැම තුන්දෙනාට මං ගිහිල්ලා කතා කරා. හැබැයි පොලිටික්ස් එකට යන්න මට ඕමනාව තිබ්බේ නැහැ. කොහොමරි මේ ලෙඩ හදාගෙන අපෝ හොස්පිටල් එකට ඩිරෙක්ටර් පෝස්ට් එකේ යනවා. කොහොමද ජූනි මාසේ 13 යද්දී පොලිටික්ස් ගැන කිසිම අයිඩියා නැහැ. පෙන්නට බැරි මේ සතු තමයි මේ පොලිටිෂියන් කියන්නේ. හැබැයි දැන් එතන ඉඳන් ගත්තම මේ අර පාවිච්චි කරපු උපක්‍රමය තියෙන්නේ. ප්‍රශ්න දකිද්දී මෙතන වැඩ කරගන්න අමාරු වෙයි කියලා හිතෙද්දි දැන් ඔබනේ ආයතනයේ ප්‍රධානිය රෝහල් වැඩ බලන රෝහල් අධිකාරිය කිව්වම මේ සෙසු වෛද්‍ය කාර්ය මණ්ඩලයේ ඉන්නේ ඔබ යටතේ. එතකොට මොනවා හරි ප්‍රශ්න තියෙනවා නම් ඖෂධ හිඟනම් වෛද්‍ය උපකරණ ඉක්විප්මන්ට් හිඟනම් නැත්නම් ඔය කියන විදියට වෝඩ්ස් වල වැඩ ෆ්‍රෝඩ් වෙනවා නම් ඔය විදියට ගත්තට පස්සේ හැමතිස්සෙම බලය තියෙනවා මේකත් එක්ක කොහොමද අපි කියන්නේ ඉන්ටර්නල් විදියට ප්‍රශ්න විසඳගන්නේ කියලා. හැබැයි ඔබ ගත්ත උපක්‍රමය තමයි අපි දැක්ක Facebook live වෙනවා මේක සමාජයට කියනවා. එතකොට අර යාන්ත්‍රණය ඇතුළේ අපි කියන මෙකැනිසම් එක ඇතුළේ ඉන්ටර්නලි ඔයාට විසඳගන්න තිබ්බ ප්‍රශ්න ටිකක් සමාජයට දීලා ඔබ යන්නේ චාවකච්චේරි වලට. එතකොට අර ටික ලෝකල් හීරෝ කෙනෙක් වෙන්න ඔබට තිබ්බද ඇජෙන්ඩා එකක්? මම ඒක උත්තර දෙන්නම්. මම හිතන්නේ ලියුමක් 20ක් විතර දැන් ගලවලා ඇති. නඩුවක් යනවනේ ඒ නිසා ඒ ලියුම් ටික ඔක්කොම ගලවලා එක එකනාගේ පෞද්ගලික පර්සනල් ෆයිල් එකනේ මම ලියුමක් ගහලා දාන්නේ. ඒ ටික දැන් ගලවලා ඉවරයි.
හැබැයි මම හැමෝම ගෙන්නලා කතා කරා ලස්සනට. මමත් ඒ හොස්පිටල් එකේ එම්මෝ විදිහට වැඩ කරලා තියෙනවානේ. ඒ නිසා මම දන්නවා මේ හොස්පිටල් එක මොනවද තියෙන්නේ මොනවද නැත්තේ කියලා. ડોක්ටර්ස්ලාට කැම කන්න දැනකුත් නැහැ හොස්පිටල් එකේ. ડોක්ටර්ස්ලාට ඉන්න දැනකුත් AC රූමුකුත් නැහැ හොස්පිටල් එකේ. ඒක මම 20ක් 25ක් 25ක් කාඩර් එක මම යනකොට 13යි හිටියේ. දැන් 27ක් ඉන්නවා මම මගේ ප්‍රශ්න නිසා. එතකොට කතා කරා ලස්සනට කතා කරා. ඒගොල්ලෝ ගොඩක් ආයේ දකුණ ඉඳන් උතුරට අවිලා වැඩ කරන සිංහල ડોක්ටර්ස්ලා. මේක මට කියන්න බෑ ඇත්තටම. ඒගොල්ලෝ කරන්නේ සතිය වැඩ කරනවා. සති 3ක් ලංගා හොස්පිටල් ආසිරි නමත් එක දාන්න. ලංගා හොස්පිටල් ආසිරි මේ ආසිරි සර්ජිකල් ඊට පස්සේ මම හිතන්නේ ඔය දාන්න හොස්පිටල් වල තමයි වෙඩ. එතකොට මම කිව්වා හර්ධ සාචින් ඔයාලා කියන්න ඔයාලා පඩි ගන්නවා 30 days overtime. 120 hours. ඔයාලට පඩි එනවා ලක්ෂ 2මාරක්. හැබැයි තමුන්නාසලා කියනවාද මෙතනින් ඕගොල්ලෝ නැතුව මාස 6ක් බබා එක දවසක් මම ෂෝට් සුත් එක ඉන්නකොට තාම SKS කියලා මේ මාළු මස්කඩේ එක්කෙනාගේ පුතා මාස 6ක් බබා නැති වුණා මේ බ්‍රස් ෆීඩ් මේවා වෙලා ඇතුල් වෙලා. එතකොට මම එදාට ඩියුටි නෑ මම හොස්පිටල් ඩිරෙක්ටර්නේ. හැබැයි මම දුවගෙන ගිහලා ෂෝට් සුත් එක ඇම්බු කරලා ජෙෆ්නා වලට යවුවා. එතකොට මම කිව්වා ඒගොල්ලොට 4 දෙනෙක් වෝට් එකට ඉන්නවා. එක්කෙනෙක්වත් ඉන්න බරුව 4 දෙනාම කොළඹ ගියාම කවුද මෙතන ලෙඩ්ඩු බලන්නේ කියලා. එතනින් තමයි ප්‍රශ්න පටන් ගත්තේ. උපරිම try කරා ඒගොල්ලෝට කතා කරන්න. මට කැමති වුණේ මම අමාරුවෙන් ගොඩ දාපු ඇඩ්මිනිස්ට්‍රේෂන් එක ඒ කියන්නේ එක්සෑම් ලියන්න බොහොම අමාරුයි. ඒ පාස් වෙන්න බෑ. 119කින් 25 දෙනා තමයි යන්නේ. ආපහු එක්සෑම් තියෙන තව අවුරුදු දෙකකින්. මෙතනින් 4 වෙනි රෑන්ක් එකට ආවිල්ලා මෝඩයක් වගේ ආවිල්ලා වීරයක් වෙන්න කවුරුත් තමන් කරපු MBBS එක MSc ඇඩ්මින් එක MSc ප්‍රොජෙක්ට් මැනේජ්මන්ට් එක ඊට වඩා මම ඩිග්‍රී 4ක් පැරලි කරගෙන හිටියේ. ඒවා දාලා ගිහිල්ලා පොලිටිෂියන් ඕන නම් LLBත් පටන් LLM පටන් අරන් ඒකත් මාස 3ක් ওই තාවචරි ගියා කියලා LLM උත් කරා. මේක ග්‍රැජුවේට් එන්ට්‍රි එක LLB රොයල් ඉන්ස්ටිටියුට් එක ඊට පස්සේ LLM කරා ICBT එක ඒකත් ග්‍රැජුවේට් එන්ට්‍රි එක. ග්‍රැජුවේට් නේ ඔල්රෙඩි. එතකොට ෆස්ට් ඉයර් යන්න ඕනේ සෙකන්ඩ් තර්ඩ් ඉයර් එකේ ගියා හැකි. රිසර්ච් එකක් දීලා ගියා හැකි. එතකොට ඒව ඔක්කොම දාලා ගිහිල්ලා වීරයා වෙලා දැන් බලන්නකෝ පාරවල් යනකොට මිනිසුන්ගේ කුණු වරපාලා ඒක කැමති වේද කවුරු හරි? රජේ වීරයා වෙන්න ඕන නම් වීරයා වෙන්න ඕනේ අතන ඉන්න හොස්පිටල් එකේ හොඳ දෙයක් කරලා. හැබැයි අනගත්තා මාත් එක GMO. එතකොට හැබැයි එතකොට දැන් මගේ අර ප්‍රශ්නේ ඇතුලේ ප්‍රශ්න විසඳගන්න බැරිම දැනද මිනිස්සුත් එක්ක මේ සටන ගත්තා. මිනිස්ට්‍රි එකට ලියුමක් අරන් දැම්මා ඔක්කොම කරා. එතකොට මේගොල්ලෝ ස්ට්‍රයික් කරා. ස්ට්‍රයික් කරනකොට මට සමාජයකට ඇත්ත කියන්න වුණා. அப்போது அவர்கள் கேட்ட கேள்வி என்னென்றால் நீங்கள் வருகின்ற போது உங்களுக்கு உண்மையாகவே பொலிட்டீஷியனாக வர வேண்டும் எலெக்ஷன் கேட்கணும் ஏதாவது பிளானோட தான் சாவச்சேரிக்கு வந்தீர்கள் நான் சொல்கிறேன். நான் இல்லை என் அம்மா அப்பா மேலே சத்தியமாக சொல்கிறேன் எனக்கு எந்த ஐடியாவும் அப்படி இருக்கல. நான் சாவச்சேரிக்கு வந்தது நிம்மதியாக வேலை செய்துட்டு போவோம்னு சொல்லி எந்த ஐடியாவும் இருக்கல. நான் வந்திருந்த நேரங்களில் இவர்கள் சொல்லியிருந்தவர் நான் ரணிலுண்ட ஆளுன்னு சொல்லி. அப்போது தான் எனக்கு சிரிப்பு வந்தேன் என்றால் அந்த நேரம் GMOவில் இருக்கிற ஒரு சில வைத்தியர்கள் வந்து சொல்லி கொண்டிருந்தது நான் ரணிலுண்ட ஆள் என்று. உண்மையாகவே அந்த எந்த ஒரு நோக்கங்களும் எனக்கு அந்த நேரங்களில் இருக்கல. ரணிலோடைய நான் கேமை கேட்டேன். அப்போ உங்களுக்கு தெரியும் அந்த நேரத்தில் நான் பிரச்சனை பட்டு கொண்டிருக்கிற நேரம் வந்து அப்போ அவர் டப்பன்னு கேட்குறேன்டா நீங்கள் ரணில அப்போ சந்திச்சுட்டு அங்கே போனீங்கன்ட்டு நான் சொன்னேன் இல்லை அவரை நான் இப்போ எம்பியாக வந்து ஒரு இப்போ கடந்த ஒரு 2 மாதத்துக்கு முன்னே தான் அவருடைய வீட்டில் போய் சந்திச்சிருக்கிறேன். அதுக்கு முதல் நான் அவரை சந்திக்கலை என்று சொல்லி நான் அவர்களுக்கு சொல்கிறேன். அப்போ அவருடைய செக்ரட்டரி ரணில்ட செக்ரட்டரி எனக்கு கால் பண்ணி சாவச்சேரி பிரச்சனை நடக்கிற நேரம் கூப்பிட்டார்கள் வாங்க என்று சொல்லி. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்கள் யார் எங்கள்ட மாலிமாவினுடைய இந்திமாவினுடைய கோல் லீக்காக என்னது டீல் லீக் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு அவர்கள் சகோதரர்கள் கூப்பிட்டார்கள் வாருங்கள் என்று. அதில் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கூப்பிட்டார் வாங்க இந்த விஷயம் தொடர்பாக கதைப்பம் என்று சொல்லி சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கூப்பிட்டிருந்தவர்கள் நான் எல்லாரையும் போய் சந்திச்சிருந்தேன். என்னுடைய சாவச்சேரி பிரச்சனைகளை இல்லாமல் பண்ணுவதற்கு ஒழிய வேறு எந்த நோக்கமும் இருக்கலைன்னு சொல்கிறேன். அப்போ நான் அவர்கள் சொல்கிறேன் உண்மையாகவே நான் இந்த பொலிட்டிக்ஸுக்கு வர ஆசைப்பட்டவன் இல்லை. இன்றைக்கு கூட நான் போகிறதுக்கு தயாராக இருக்கிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பொலிட்டிக்ஸ்ன்றது நான் ஹேட் பண்ணுறது வெறுக்கிற ஒரு ஃபீல் தான் இந்த பொலிட்டிக்ஸ். வெறுக்கிற ஒரு ஆக்கள் தான் இந்த பொலிட்டீஷியன் சொல்கிறேன் நான். அப்போ அவர் கேட்குறேன் என்றால் ஓகே நீங்கள் இது வந்து ஒரு வைத்தியசாலையில் பிரச்சனை அங்கே வைத்தியர்கள் விட்டுட்டு போகிறார்கள் வெளியில் வேலைகிறார்கள். அதே நேரத்தில் வந்து வைத்தியசாலையில் சாமான்கள் இல்லை தியேட்டர் நடக்கல களவெடுக்கு இந்த விடயங்கள் எல்லாம் வந்து நீங்கள் இன்டர்னலாக ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே தீர்த்திருக்கலாம். இதற்காக நீங்கள் இது எல்லாத்தையும் வந்து மீடியாவில் போட்டு ஃபேஸ்புக்கில் போட்டு ஒரு ஹீரோவாக மாறுறதுக்காண்டியா இதெல்லாம் போட்டு நீங்கள் நேரடியாக என்னோட கேள்வி கேட்குறார். அப்போ நான் சொல்கிறேன் போகிறோங்க நான் இப்போ வரைக்கும் அவர்களுக்கு எடுத்துகிற 15-20 கடிதம் அவருடைய தனித்தனி பர்சனல் ஃபைலில் அடித்து போட்டிருக்கேன். நான் என்ன கவலைன்னு சொன்னால் அதெல்லாம் கலட்டுப்பட்டிருக்கும் இப்போ. ஆனால் இந்த கடிதம் என்ன கலட்டுப்பட்டாலும் என்ன உண்மை என்று சொன்னால் நான் அவர்களை கூப்பிட்டு வடிவாக கதைச்சி இந்த பிரச்சனையை சோல்வ் பண்ணுவது தான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணினேன்.
ஆனால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளையில் சோல்வ் பண்ணுறதுக்கும் விரும்பவும் இல்லை, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. இவர்கள் எனக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக அந்த நேரம் கொடுத்து கொண்டிருந்தவர்கள். ஈவன் அந்த வைத்தியசாலையில் வந்து 24-26 கார்டர் இருக்கைகளை நான் போய்க்கலையும் அந்த வைத்தியசாலையில் இருந்தது வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 13 வைத்தியர்கள் தான் அங்கே இருந்தவர்கள். அங்கே வைத்தியர்களுக்கு வந்து ஒரு குவார்ட்டர்ஸ் இருக்கையில், ஒரு ஏசி ரூம் இருக்கையில், சாப்பிட்றதுக்கு இடம் இருக்கையில், அப்படி கணக்கு பிரச்சனைகள் அங்கே இருந்தது. ஆனால் அதுவும் இருந்திருந்தாலும் இந்த பிரச்சனையை பெருசாக்கினது GMO தான் என்று நான் சொல்கிறேன். உண்மையாகவே வைத்தியர்கள் தெற்கில் இருந்து வடக்கில் வந்து வேலைகிறது. கிட்டத்தட்ட வந்து எல்லா வைத்தியர்களும் 4 வைத்தியர், ஒரு ஓட்டம் 4 வைத்தியர் இருக்குன்னா 4 பேரும் போய் என்ன செய்வாரான்னு சொன்னால் இங்கே ஆசிரியர் ஹாஸ்பிட்டல், அங்கே ஹாஸ்பிட்டல், அங்கே இங்கே வேலை செய்வார்கள். மனச்சாட்சியும்படி தான் அவர்கிட்ட கேட்டால் நீங்கள் ஒரு ஆள் நின்று கொண்டு 3 பேர் போய் அது வேலை செய்யுங்க கொழும்பில், பிரச்சனை இல்லை, ஒரு ஆளாவது நில்லுங்கன்று தான் அவர்கள்ட்ட கேட்டுனான். அதில் தான் இந்த பிரச்சனை வந்தேன்னு சொல்லி அவர்களை சொல்கிறேன். நான் அதே நேரத்தில் நான் அந்த குழந்தை பிள்ளை வைத்தியராக இருந்த போதும் நான் ஒரு வைத்திய அத்தியட்சராக இருந்தால் ஒரு நாள் காலை மேலே வந்து ஒரு பிள்ளை ஒன்று அஸ்பிரேஷன் SKS கோழிக்கடை என்று சொல்கிற அந்த கோழிக்கடையில் இருந்து பிள்ளை காலமே 6 மாத பிள்ளை அஸ்பிரேஷன், அதாவது வந்து பால் வந்து புரியேறி வந்தது. அந்த பிள்ளையை அம்பு பண்ணி நான் ஷோர்ட்ஸோட ஜாழ்ப்பாணத்துக்கு அனுப்பினான். அப்படி ஒரு நிலைமையும் அங்கே இருந்தது. ஆனால் அந்த நேரம் அந்த வைத்தியர்கள் வந்து அங்கே இருக்கையில் பேஷண்ட் செத்து கொண்டு வந்தேன்னு சொல்கிறேன். உண்மையாகவே நான் கஷ்டப்பட்டு படித்த MBBS அட்மினிஸ்ட்ரேஷன் 119 பேருக்குள்ள 4வது எல்லாம் வந்து போட்டு இதில் அதையும் விட்டு போட்டு இப்படி வீடியாவாக வாரத்துக்கு யாரும் முட்டாள்தனமாக வர மாட்டாங்க. அது எனக்கு அந்த இந்த நோக்கமும் இருக்கையில் அங்கே வந்து வீடியோ ஆகிறதுக்கு உண்மையாகவே நான் LLB LLM பரலாக படித்து கொண்டிருந்தேன். DBA செய்கிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு தீசிஸ் எழுதி கொண்டு இருந்தேன். PhDக்கு தீசிஸ் எழுதி கொண்டு இருந்தேன். ப்ரொபோசல் எழுதி கொண்டு அது எல்லாமே நாசமாயிட்டு. நீங்கள் நினைக்கிறீங்களா இது எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு படிக்கிற ஒருத்தன் திடீர்னு வந்து வீரியாக வாரத்துக்கு உங்கள் வந்து நான் செய்வேன்னு நினைக்கிறீங்களா? இது GMO தன் அங்கே இருக்கிற வைத்தியர்கள் ஒரு சில பேர் தங்களுடைய தாழ்வு மனப்பான்மையால் வந்து பிரச்சனை என்று சொல்லி நான் அவருக்கு தெளிவாக விளங்கப்படுத்துகிறேன். ස්ට්‍රයික් කරන්නේ ජූලි මාසේ 8 නේද ස්ට්‍රයික් එක කරන්නේ? 3-4 නෑ 8 හරි. එතකොට ජූලි මාසේ එතකොට ගිහිල්ලා හරියට ගත්තොත් සති 3යි දවස් ගානක් ගිහිල්ලා තියෙන්නේ. වැඩ බාර අරගෙන ඔබ. ගියම පළවෙනි දවසම මං කරේ පරණ OPD එක අලුත් බිල්ඩින්, මං කිව්වේ අලුත් බිල්ඩින් එක හදලා 3 සැරයක් මේ රබානක් ගහලා ඕපන් කරලා වහලා තිබ්බා කියලා. පළවෙනි සැරේ මං ගියේ ඒ බිල්ඩින් එක ඕපන් කරා. ෆස්ට් ෆ්ලෝර් එකේ OPD ETU එක මාර කරා. සෙකන්ඩ් ෆ්ලෝර් එකේ තියටර් එක රන් කරා. තියටර් එක වහලානේ තිබ්බේ මෙච්චර දවසක්. මේකලෝ කිව්වා ඩොක්ටර්ස්ලා නැහැ මේ අන්න ඒක මම අහන්නේ GMO එක පැත්තෙන් දැන් ඕක ගැන දැන් අහද්දි දැන් මේ ගැන රිසර්ච් එක කරද්දි ඒගොල්ලෝ කියන දේ තමයි මෙතන ෂෝටේජ් එකක් තිබ්බා ඩොක්ටර්ස්ලාගේ. හැබැයි අලුතෙන් ඇවිල්ලා රෝහල් වැඩ බලන අධිකාරීතුමා එකපාරට මේ සියල්ල ෆන්ක්ෂන් කරන්න කියලා ටීම් වර්ක් එකක් නැතුව මේක එකතු වෙලා වාඩි වෙලා තීරණ ගන්න නැතුව අර අමාත්‍යාංශය පැත්තෙන් අඩු ඩොක්ටර්ස්ලා ගේන්න නැතුව අපිට බල කරා කියලා. හරි මම ඔයාලට කියන්න. දැන් මේ ඕගොල්ලෝගේ ආයතනය ගන්න දැන් මෙතන සිකියුරිටිලා දෙන්නෙක් නැහැ කියලා ඔයාලට අද ප්‍රෝග්‍රෑම් කරන්න නැතුව ඉන්න පුළුවන්ද? ඔයාලට කියන්න පුළුවන්ද හැම නිලධාරියම දාන්න එතකොට මම ප්‍රෝග්‍රෑම් කරන්න කියලා? ඔයා කොහමරි අදගෙන මේ ප්‍රෝග්‍රෑම් එක අද කරනවානේ කවුරු නැත්තත් කැමරාමැන් එක්කෙනෙක්වත් නැත්තම් තව කැමරාමැන් පිටින් ගෙනලවත් කරනවානේ. දැන් ඔබත් එම්මෝ කෙනෙක් විදියට හිටපු කෙනෙක් විදියට මම ඇත්තටම මේ ඔබෙන් අහන්නේ මේක මට කිසිම මතයක් නැහැ මේ ගැන. හොඳයි. ඔව්. ඒක අමාරු නැද්ද වෛද්‍ය වෘත්තිය වගේ එකක සාමාන්‍යයෙන් ඒ වගේ තාම බාරදූර වගකීමක් දරන වෘත්තියක ඒ විවේකයේ කිසිම දෙයක් නැතුව වෛද්‍යවරුන්ට ඒ විදිහට කරන්න පුළුවන්ද? මම එකක් ඔයාලට කියන්න. මම ඒ කාලේ MO විදියට ඒ හොස්පිටල් එකේ හිටියා. මෙඩිකල් ඔෆිසර්, යස් මෙඩිකල් ඔෆිසර්. එක දවසක් පීඩියාටික් වෝඩ් එකේ ෆෙබ්‍රයිල් ෆිට් එකක්. ඒ කියන්නේ දරුවා ෆිට්. සේම් ටයිම් ජිනොම් සෝඩ් එක ඩිලිවරි. සේම් ටයිම් සර්ජිකල් වෝඩ් එකේ හෙඩ් ඉන්ජරි හොඳටම තුවාලයක්. හැබැයි මම ෆෙබ්‍රයිල් ෆිට් එක දුවගෙන ගිහිල්ලා ඒක මැනේජ් කරා. ඒක මේ නෝමල් කරා. ඊට පස්සේ ඩිලිවරි මම දන්නේ නැති සබ්ජෙක්ට් එකක් මිඩ්වයිෆ්ලා දෙන්නෙක් ගෙනලා ඩිලිවරි කරා. මේ ඊට පස්සේ ඒගොල්ලෝ වැකියුම් දාලා ඩිලිවරි කරා. මං දුවගෙන ගියා ඔපරේෂන් තියටර් එක. මම වැඩ කරන්න ඕන නම් වැඩ කරන්න පුළුවන්. වැඩ කරන්න නැතුව ඉන්න ඕන නම් ඔයාලට කියන්න පුළුවන් මම පීඩියාටික් ડોක්ටර් අනේ මම අල්ලන්නේ නැහැ ගෑන් ළමයා කියලා ඉන්න පුළුවන්. තේරුණාද? ඒ හොස්පිටල් එකේ 8 දෙනෙක් ඉන්නකොටත් මම රැයට වැඩ කරලා තියෙනවා. ඒ නිසා ඕගොල්ලෝට වැඩ කරන්න ඕන. ඕගොල්ලෝ දැන් ඩොක්ටර්ස්ලා කියලා අපි එළියට යනවානේ. එතකොට පෙට්‍රෝල් පොලිමේ තිබ්බනම් අපි වාහනේ ඉස්සරහ ගිහිල්ලා කියනවානේ අනේ මම ඩොක්ටර් කෙනෙක් පොඩ්ඩක් ඉස්සරහට ගන්න බැරිද කියලා. එතකොට මිනිස්සු උසාවි කියන්නේ ඔව් උසාවි කියන්නේ මොකද කියන්නේ? අනේ අර ඩොක්ටර් කෙනෙක් ඉන්නවා එයාව ඉක්මනට යවන්න. පොලිසිය ගියාම අනේ අර ඒ මේ පිටරට ඔක තියනවාද? නෑනේ. ඒ සිවිල් ස්ටේටස් එක. ඒ සිවිල් ස්ටේටස් එක මිනිසුම ඔයාලගේ අතේ දෙනවා නම් අපි මැරුණොත් අපි ඕත් එක ගන්න අපි මැරුණොත් ඒක හරියටම කරනවා කියලා. එතනින් එදාට තියටර් එක ඕපන් කරලා තියටර් එක රන් කරන්න බැරි නම් ඒගොල්ලෝ රන් කරලා පෙන්නලා කියන්න ඕනේ අපිට රොස්ටර් එකක් දාන්න බැරි මොස්ලා අඩුයි කියලා. අපි කිව්ව නෑ එතනින් ඇවිල්ලා ඔයාට හાર્ට් සර්ජරි එකක් කරන්න කියලා.
අඩුම ගානක් ඇක්සිඩන්ට් වෙලා ඉන්න මිනිස්සුව ස්ටැබිලයිස් කරලා යවන්න. ඒක දන්නේ නැතුවද මං අවුරුදු 10ක් ડોක්ටර් විදිහට වැඩ කරේ. ඒ ප්‍රශ්නේ පැහැදිලිමයි. නිකන් කපලා එන මිනිසුට ඔයා නිකන් ඔත්තලා මේ ජැෆ්නා වලට යවන්නද ஹாஸ்பிடல் තියන්නේ? அப்ப அவர் என்னிட கேட்கிறார், நீங்க ஜூலை 8ஆம் தேதி ஜூலை நீங்கள் ஜூன் 14 வந்து நீங்கள் வைத்தியசாலைக்கு ஜூலை 8ஆம் தேதி தான் இந்த பிரச்சனையை தொடங்கினேன். நான் 3 4 5 8ஆம் தேதி தான் இந்த பிரச்சனை தொடங்கினேன்னு சொல்றேன். அதுக்கு பிறகு நான் அவர்களுக்கு விளைவாக விளங்கப்படுத்துறேன். நான் அது ஜூன் 14ஆம் தேதி போனான். அவர் சொல்ல வழிக்கிட்டே அவர் சொல்றேன், நீங்க போன நாள்ல இருந்து பிரச்சனை நான் சொல்லணும், இவர்கள் நான் வர்றதை விரும்பல, அதால தான் போன நாள்ல இருந்து பிரச்சனையாக இருந்தது. போன உடனேயே நான் உங்களுக்கு முதலே சொன்னான், அங்க ஒரு 3 மாடி பில்டிங் ஏற்கனவே கட்டப்பட்டு திறக்காம தியேட்டர் இடியு இட்ட பஸ் மேல் மாடி டயாலிசிஸ் திறக்காம இருக்குதுன்னு சொல்ல. இப்ப நான் போய் முதலாவது போனது வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை ஓபிடியை கொண்டு அங்க மாத்தினான். அடுத்த நாள் தியேட்டர் ஸ்டார்ட் பண்றதுக்கு ரெடி பண்ணினான். அதுக்கு அடுத்த நாள் டயாலிசிஸ் யூனிட் அந்த புது பில்டிங் 3வது யூனிட்டுக்கு கொண்டு போனான். அங்க லிஃப்ட் கூட வேலை செய்யல என்ற விடயத்தை வந்து அவர்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். அப்ப அவர்கள் வந்து இவருடனே கேட்டார், ஜிஎம்ஓ வந்து உலகால நான் ஸ்டடி பண்ணல விளங்கினேன்டா, புதுசா வந்திருக்கிற எம்எஸ் வந்து ஒரு டீம் ஒர்க் இல்லாம எல்லாரோடையும் கதைச்சு பேசி செய்யாம எடுத்த வீச்சுக்கு தான் வந்த உடனே ஸ்டாஃபை கொண்டு வராம டாக்டர்ஸை வந்து மினிஸ்ட்ரியில இருந்து கொண்டு வராம வந்த உடனே எடுத்த வீச்சுக்கு எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ண வழிகிட்டது தானே அங்க வந்த பிரச்சனை அப்படி இல்லையாண்டு. அப்ப அதுக்கு நான் சொல்றேன், வடிவா தம்பி, இப்ப நீங்க என்ன வீடியோ எடுக்கிறீங்க, இந்த ப்ரோக்ராம் செய்யறதுக்கு வந்து எக்கச்சக்கமான ஸ்டாஃப் வேணும். இந்த லைட் ஆன் பண்றதுல இருந்து செக்யூரிட்டில இருந்து எனக்கு மேக்கப் பண்ணி விடுறாள் இருந்து தண்ணி கொண்டு வரது எல்லாரும் வேணும். ஒரு செக்யூரிட்டி 2 பேர் இல்லைன்றதுக்காக மேக்கப் பண்றதுக்கு ஒருத்தர் இல்லை. ஏன் கேமராமேன் பாபமன் கேமராமேன் இல்லாமல் கூட நீங்கள் வந்து இப்படி வந்து இந்த ப்ரோக்ராமை ஸ்டாப் பண்ணிடுவீங்களா தம்பி பாதியில என்று கேட்க அவர் சொன்னார், இல்ல இப்ப மெடிக்கல் ஃபீல்ட் மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டடான மக்களோட உயிரோட விளையாடுற இடங்கள்ல வந்து எல்லாம் இருக்கத்தானே வேணும் அப்படி என்று சொல்றார். ஸோ அவர் கேட்கிறாரு என்கிட்ட. அப்ப நான் அவர்கிட்ட சொல்றேன், அதே வைத்தியசாலையில் நான் ஏற்கனவே வேலை செஞ்சேன். 2018ஆம் ஆண்டு ஆகஸ்ட்ல இருந்து 2021 மார்ச் வரைக்கும் வேலை செய்யினான். நான் அங்க வேலை செய்யல ஒரு நாள் நைட்ல ஒரு டாக்டர் தான் சகல ஓட்டையும் பார்த்து ஓபிடி இடியும் பாக்குறது. அப்படி இருக்க ஒரு நாள் வந்து ஃபெப்ரைல் ஃபிட், அதாவது வந்து காய்ச்சல் வலிப்பு வந்துட்டது குழந்தை பிள்ளை ஒன்றுக்கு பீடியாட்ரிக் போர்ட்ல ஹெட் இன்ஜரியில சர்ஜரி செய்யணும்னு அடுத்த ஆள் வந்து நிக்குது. அங்க மண்டையில இருந்துலாம் ரத்தம் வெடிச்சபடி ஜெனனப் ஸ்போர்ட்ல வந்து ஒரு அம்மா அவரால் டெலிவரிக்கு வந்து நிக்கிறா, பிரைமி அம்மா அவரால். அப்ப நான் ஃபெப்ரைல் ஃபிட்டை மேனேஜ் பண்ணி கொண்டு ஹெட் இன்ஜரியை ஸ்டெபிலைஸ் பண்ணி கெனியூலா போட்டு நார்மல் சேலைன் போட்டு அதை பார்த்து கொண்டு அங்க மிட்ஃபை மேலிட்ட சொன்னா உங்களால முடிஞ்சதை செய்யுங்க, என்னடா இந்த 2 பேஷண்ட்ஸ் ஆக கிடக்குது, அங்கே ஒரு டெலிவரி இருக்கு, அவை முடிஞ்ச வரைக்கும் நீங்க செய்யுங்கன்னு சொல்லி அவ வேக்யூம் டெலிவரி போட்டு அவ டெலிவரி செஞ்சுவேன். அது நடந்தது. அப்ப நான் சொல்லலாம், என்னடா ஐயோ நான் ஒரு பீடியாட்ரி டாக்டர், நான் பொம்பளை எல்லாம் தொட மாட்டேன் அப்படி எல்லாம் சொல்லிக்கொண்டு குழந்தை பிள்ளை டாக்டர்னு சொல்லிக்கொண்டு நான் அங்க இருக்கல. அது வேலை செய்துதான் இருக்கணும். நீங்க அதான் சொல்றேன், நீங்க வேலை செய்ய விரும்பினா வேலை செய்யலாம், வேலை செய்யாம இருக்கிறால் 1000 காரணங்கள் சொல்லலாம் என்று அவர் சொல்றார். அப்படி இல்லை, அப்படித்தானே ஜிஎம்ஓ சொல்லுது, அங்க ஸ்டாஃப் குறை வேண்டபடியால அந்த டிசிப்ளின்ஸ் ஒன்றும் ஸ்டார்ட் பண்ணிடலாம இருந்தது, அங்க இருக்கிற அந்த சர்ஜரிகள் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடலாம இருந்ததுன்னு சொல்றாரு. அப்ப நான் சொல்றேன், இங்க வாங்க, நாங்க ஒரு டாக்டரா வந்து ஓத் எடுக்கிறோம், சத்தியப்பிரமாணம் எடுத்திருக்கேக்குள்ள நாங்கள் இந்த நாட்டுல வந்து ஒரு மக்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு போராடுவோம் தான் நாங்கள் ஓத்தெடுக்கிறோம். உதாரணத்துக்கு போங்க, ஒரு டாக்டர் ஒரு ஆள் ஒரு பெட்ரோல் லைன்ல கேட்கல போனா ஐயோ டாக்டர் வந்துட்டு வெள்ளன விடுங்க போகணும்னு விடுறாங்க. கோர்ட்ஸுக்கு போனா அந்த டாக்டர் வழக்க டப்பன் எடுங்க அவரை போடணும்னு சொல்றாங்க. போலீஸுக்கு போனா டாக்டர் மாத்தியாவில்லை இன்னும் போட்டு டாக்டருக்கு எல்லாத்தையும் செய்யணும்னு செய்யறாங்க. அப்படி ஒரு உடனே அவர் சொல்றார், அப்படி ஒரு சிவில் ஸ்டேட்டஸை வந்து எங்களோட சமூகம் எங்களுக்கு தந்திருக்கிறான். அப்ப நான் சொல்றேன், நாம் அப்படி இருக்கே அதே சமூகம் அதே மக்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டாமா, அதே மக்களுக்கு நாங்கள் வேலை செய்ய வேண்டாமான்னு கேட்கிறேன். அப்ப நான் சொன்னேன், நான் ஒரு ஷோ காட்டுறதுக்காக தியேட்டர் ரன் பண்ணணும்னு நான் ஆசைப்படையில. நான் இங்க ஹார்ட் சர்ஜரி செய்ய சொல்லி சாவச்சேரியில யாரையுமே கேட்கல. சாதாரணமாக ஒரு காயத்தோட வந்தால் அந்த பேஷண்ட் அப்படியே எல்லாத்தையும் சுத்தி போட்டு யாழ்ப்பாணம் அனுப்புறதை விட்டு போட்டு அதை சூச்சரை போட்டு ஒரு மினிமம் சர்ஜரி, அதாவது வந்து ஒரு என்ன சொல்றது மினி தியேட்டர்ல செய்யற ஒரு சின்ன சூச்சரை போடுற ஒரு லோக்கல் அனஸ்தீசியா போட்டு சூச்சரை போடுற செய்யற வேலை கூட அங்க வந்து செய்திருக்கலாம். பெரிய அனஸ்தட்டிஸ் அதுக்கு தேவையில்லை, நாங்களே சூச்சரை போடலாம். ஸோ அப்படியான சின்ன விடயத்தை கூட அந்த தியேட்டர்ல நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் இதெல்லாம் தெரியாமையா நான் 10 வருஷம் டாக்டராகவும் இருந்திருப்பேன், நான் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டரா இருந்திருப்பேன் என்று கேட்கல. அவர் அதுக்கு எந்த பதிலும் இல்லை, தளிந்துட்டு.
නිකන් සූච්චර එකක් දාන්න මේගොල්ලෝ තියෙනවා මිනි තියටර් එකක් නැහැ කියලා. හැබැයි ලොකු තියටර් එක වහලා තියාගන්න. එතකොට මං කිව්වා ඇනස්තීසියා දෙන්න නැතුව දැන් නිකන් ඔයා ලෝකල් එකක් දීලා මෙතනින් පොඩි ඉන්ජෙක්ෂන් ඔයාලා තුවාල වෙලා ඇතිනේ. ඉන්ජෙක්ෂන් ඔය නිකන් සූච්චර එකක් ගහන්න ජැෆ්නා වලට යවනවා. එතකොට අයියේ හොස්පිටල් එකේ දෙන්න OPD විතරයි ෆන්ක්ෂන් උනේ. හැබැයි ડોක්ටර්ස්ලා ඔක්කොම ටික කොළඹ. ඒකයි මං කිව්වේ අපි පටන් ගන්න. දැන් OPD එක කියන්නකො එහෙම කියලා. OPD එකේ මේ ඉස්සරහ ඉන්න බිල්ඩින් පිටපස්සේ බිල්ඩින් මිලියන් 400ක් වේදම් කරලා. බිල්ඩින් හදලා පිටපස්සේ තියාගෙන බොරු මේ චූටි මේකේ මිනිස්සු ඔක්කොම පොලිමට එන්න ඕනේ. බිල්ඩින් හදලා නිකන් තියෙන්නේ. මං කිව්වා ඒක ඕපන් කරන්න. කොහොමද ඔය විදියට ඔබේ ඒ ගැට්ටනයක් නැතිවෙන් ඔබ වැඩ කරන්න කියන ඔවුන්ගේ තියෙන ප්‍රායෝගික ප්‍රශ්න කියන කොහොමද ගැට්ට නැති වුණාට පස්සේ ස්ට්‍රයික් එකක් කරනවා පිටරට ඒක කරන්න පුළුවන්ද කියන්නකෝ පිටරට ඔහම ස්ට්‍රයික් කරලා මට තේරෙන්නේ ඔබ කියන එක මට තේරෙනවා පිටරට ඊට පස්සේ මොකද ડોක්ටර්ස්ලා උනේ ස්ට්‍රයික් කරන රටක් කියන්න මට අපිට තමයි වැඩිපුර මිනිස්සු සලකන්නේ නැද්ද අද වුණොත් මට පාර්ලිමේන්තුවේ මිනිස්සු කතා කරන්නේ ડોක්ටර් කියලා MP කියලා කතා කරන්නේ නැහැ. ඒ කියන්නේ ડોක්ටර් කියන්නේ දෙයියා කියලා හිතාගෙන තමයි අපි ඉන්නේ. අපිත් එහෙම තමයි හිතාගෙන හිටියේ. හැබැයි ඔයාලා අඩුම ගාණක් පොඩ්ඩ හර්ධ සාසින් වැඩ කරන්න බෑ. මාසෙම ඉන්නවා කොළඹ. එකක් ඇවිල්ලා DG සර්ගේ දුව. හරිද? 3 wheel එක දැන් ඉන්න DG ඩිරෙක්ටර් ජෙනරල් හෙල්ත් සර්විස් ගේ දුව හොස්පිටල් එකේ අපොයින්ට්මන්ට් එයාගේ අපොයින්ට්මන්ට් බේස් හොස්පිටල් චාවචරේ මෙයා DG මම බය නැතුව කියන්නේ මේ අසේල ගුණවර්ධන. එයාගේ දුව 3 wheel එක බයින් නැතුව 3 wheel එකේ ඉන්න කෙනාට කියලා දෙනවා මං ආවා කියලා ලියුමක් දෙන්න කියලා ආපහු කොළඹට යන්න. අපි පුළුවන් නම් මෙතන ඉන්න නැති අයගේ නෑ. අපි මේකට අදාළ නෑ නම කියන්න බෑ. එතකොට මම ගිහිල්ලා ගත්තේ වෛද්‍යතුමා. නෑ මම ගිහිල්ලා ගත්තේ DG සර්ගේ දුවගේ මේ ෆයිල් එක අරන් එන්න. එයාට ට්‍රාන්ස්ෆර් එක දුන්නේ කොහමද අරහේ? ડોක්ටර්ස්ලා නෑ කිව්වනේ ඔයගොල්ලෝ. දැන් ටෙම්පරරි ට්‍රාන්ස්ෆර් එකක් කියන්නේ. ඔව්. එතකොට ට්‍රාන්ස්ෆර් එකට කවුරු හරි GMO කාර්යය හැමති කියලා අසං කරලා ඇතිනේ. බලුවම අසං කරලා තියෙනවා. අයි ඒක තමයි මං අහන්නේ. දැන් ටෙම්පරරි ට්‍රාන්ස්ෆර් එකක් සමහර වෙලාවට මගේ දන්න කවුරු හරි නම් මම ගිහිල්ලා ඉල්ලන්න ඕනේ ටෙම්පරරි දෙන්න කියලා. හැබැයි ඒ හොස්පිටල් එකේ මිනිස්සුම නැති හොස්පිටල් එක ටෙම්පරරි දීලා තියෙනවා. ඊට පස්සේ ඔබව මාරු කරන්න කියලා ඉල්ලනවානේ. මාරු කරන්න කියලා ඉල්ලුවම ඔබට මොකක්ද අමාත්‍යාංශ පැත්තෙන් එන්නේ පේරාදෙනියට යන්න කියනවද? නෑ අහන්න. ඔව්. ඒක එතනත් හොර වැඩ තියෙනවා නමත් එක කියන්න. මට කියනවා දැන් පළාත් සභාවේ තියෙනවද අපේ රට පළාත් සභාවේ ෆන්ක්ෂන් වෙනවද? නෑනේ. පළාත් සභාවේ 13 සංශෝධනය තිබ්බට පළාත් සෞඛ්‍ය දෙපාර්තමේන්තුව තියෙනවා. හරිද? හැබැයි ඒක මිනිස්සු ඉන්නවද? මෑමති ඉන්නවද? නෑනේ. කාලේ ඉවර වෙලා තිබ්බේ. එතකොට සෙක්‍රටරි තමයි නිලධාරී පාලනයක් තියෙන්නේ. ඔව් නිලධාරී පාලනයක් තියෙන්නේ. එතකොට it's not working at all. ඒ කියන්නේ ડોක්ටර්ස්ලාගේ අපොයින්ට්මන්ට් එක දෙන්නේ අපේ රූල්ස් විදියට දෙන්නේ සෞඛ්‍ය ඇමතිතුමයි සෞඛ්‍ය එයාගේ ලේකම. නර්ස්ලාගේ තියෙනවා හැම පළාතටම අදාළ එකක්. මාව පත් කරේ මෙතන සෙක්‍රටරි පාලිදමයි පාලනේ. එතකොට මම මේ හොස්පිටල් එකට ගියා. මට කියන්න මාව ආපහු රිවර්ට් කරන්න ඕනේ කවුද? මෙතන ඉන්න සෙක්‍රටරිද නැත්නම් පළාත් සභාවේ ඉන්න සෙක්‍රටරිද? පළාත් සභාවේ ඉන්න PD සමන් පතරන නමත් එක්ක කියන්නේ. ඒගොල්ලෝ මගේ හිතවතා. මම DG සර්ට දැන් මෙච්චර කාලේ කතාව කිව්වනේ. අතපස්සට කිව්වනේ කතාව. හැබැයි මම සර් කියලාත් සලකනවා. ඒගොල්ලෝ අදත් කියලා කතා කරලා ආවා. ඒ නිසා බය නැතුව කියන්න. PD වල මට ලියුමක් දෙන්න ඔයා යන්න පේරාදිනීට කියලා. මම කොළඹට යන්න කියලා. මම කිව්වා සර් මේ බලන්න ඔබ තමයි ඇඩ්මින් කරලානේ තියන්නේ. මට ඔබතුමා ලෙටර් දෙන්න බෑනේ. මාව රිවර්ට් කරන්න ඕනේ මිනිස්ට්‍රි එකනේ. මම මිනිස්ට්‍රි එකෙන් කතා කරා ඇඩිෂනල් සෙක්‍රටරි කවුද සොනිල් සර්. සර් කිව්වා යන්න එපා පුතේ ඒක අපේ අපොයින්ට්මන්ට් නේ මේගොල්ලෝ කොහමද ඔයාව ට්‍රාන්ස්ෆර් කරන්නේ? ඔයා ඉන්න අපි GMO එක බලා ගන්නම් කියලා. එතකොට මට ඇවිල්ලා PD ඇවිල්ලා කියනවා DG සර් ලියුමක් දෙන්න ඇලෝ ඔයාට යන්න. හැබැයි ෆෝන් එකේ කතා කරනවලු. මම ෆෝන් එක රෙකෝඩ් කරා තාමත් තියෙනවා. PD යන්න කිව්වේ කොහෙද? පේරාදෙනියට. කොළඹට. PD දෙමේ යවන්න බෑ මාව. එතකොට මම කිව්වා සර් මම ඇඩ්මින් එක අවුරුදු 3ක් විතර වැඩ කරා. ඒකයි මම මුලින් ඉඳන් කිව්වේ ඇඩ්මින් එකේ මම ට්‍රේඩ් යුනියන් එකේ වැඩ කරා. මම දන්නවා සර් මිනිත්ස් එක 2014 19 21 ඔක්කොම ඇමෙන්ඩ්මන්ට් දන්නවා. සර්ට එහෙම ඇඩ්මින් දෙන්නවත් මොකුත් අදාළ නැහැ. බලයක් නැහැ කියලා. බලයක් නැහැ. එතකොට DG සර්ට මම DG සර් කිව්වා නෑ මම එයාට කතා කරන්නේ එයාට පුළුවන් නම් යන්න කියන්නකෝ කියලා. අසේල සර්ට අදත් අහලා බලන්න. එතකොට මම කියනවා ඒගොල්ලෝට හරි විදියට මාව රිවර්ට් කරලා දැන් බලනවා අකරපත හොස්පිටල් එකේ මට උත්තර දීලා කවුද සෞඛ්‍ය ඇමති අකරපත හොස්පිටල් ඉන්න MS ට කිසි ප්‍රශ්නයක් නැහැ. එයා ප්‍රශ්න නැති එක්කනා කියලා හවස ගිහලා සෙක්‍රටරි අපොයින්ට්මන්ට් ලෙටර් එකක් ගාලා. කොයි වෙලේද වැඩ තහනම් කරන්නේ ඔබේ? ඊට පස්සේ මම ආපහු කොළඹට ආවම කොළඹට ආවා. ඊට පස්සේ මිනිස්සු උද්ඝෝෂණ කරානේ. හරි. උද්ඝෝෂණ කරාට පස්සේ මම වැහුවා. ඊට පස්සේ මම එළියට ආවා. එළියට ආවිලා ඒ වෙද්දී ඔබ ගොඩාක් ජනප්‍රියයි ඔය ප්‍රදේශයේ. මිනිස්සුන්ට මම වැඳලා ඉල්ලුවා. මිනිස්සු ගිහලා හොස්පිටල් එක කඩන්න හැදුවේ. වැඳලා ඉල්ලුවා මේක මගේ ප්‍රශ්නයන්නේ.
මට දවසක් දෙන්න මම මිනිස්ට්‍රි කියලා කතා කරලා එන්නම් කියලා. මිනිස්ට්‍රි ඇවිල්ලා මට දවස් පැය 3ක් විතර මාව මාර විදියට ට්‍රීට් කරා. කාමරයකට එකගෙන ගිහිල්ලා. මම කිසි දෙයක් කිව්වේ නැහැ. ආපහු මම එළවගෙන ආවා හොස්පිටල් එකේ. අවිලා හිටපු MS කිව්වා නැගිටලා යන්න මේක තාම මගේ පෝස්ට්. මට තාම ලියුමක් හම්බෙලා නැහැ කියලා. හොස්පිටල් එකේ පුටුවේ හිටපු එක්කන නැගිටලා යන්න කිව්වා. ඒවා නැගිටලා යන්න කිව්වා. මේක මගේ පුටුවක් හිටියොත් මම කන බරට දෙනවා නැගිටලා යනවා කියලා. ඔබ හැටිනේ. හැටි ඇයිද? හැටි කියන්නේ මම ලීගලි තමයි කරලා තියෙන්නේ. කන පැලෙන්න දෙන්න බෑ ලීගලි. මෙහෙමයි. ඔයා මගේ ඉන්ස්ටිටියුෂන් එකේ කන පැලෙන්න දෙන්න බෑ. දෙන්න පුළුවන්. ඔයා ට්‍රස්පාසින් නා. ඔයා ට්‍රස්පාස් මම ඔයාගේ ගෙදර ඇවිල්ලා ඇඳට වාඩි වෙලා හිටියා නම් ඔව් කන ඔයා පැලෙන්න මාව කිස් කරලා දාවන්නේ. කන පැලෙන්න දෙන්න බෑ. ඔයා කන පැල නේ ඇඩ්‍රස් එක කියන්න මම ඇවිල්ලා ඔයාගේ බිරිඳත් එක්ක ඉන්නම්. මෙහෙමයි. දැන් ඔයානේ කිව්වේ. එහෙනම් මම නිකන් කිය. හරි. එහෙනම් කියන්න. තැනක ඔබේ හරි කාගෙන ඔබ ඉස්සල කියන යන්න කියලා. ගියොත් එහෙනම් මම නිකන් කියන්නේ ඔයාගේ වයිෆුත් එක්ක කවුරු ඇවිල්ලා ඇඳේ ඉන්නවා. ඔයා කියනවා මට වයිෆ් කෙනෙක් නැහැ. මට වයිෆ් කෙනෙක් නැහැ. හරි, ගර්ල් කෙනෙක් ඉන්නවා කියන්නකෝ. මට ගර්ල් කෙනෙකුත් නැහැ. කරුණා කරලා යන්න. එහෙමද කියන්නේ? නෑ මම කියන්නේ මල්ලේ ට්‍රස්පාස්. දැන් මගේ පුටුවේ දෙරණේ ආසනේ ඉන්නවා කියමු කවුරුරි. මම ඌට කන පැලෙන්න දෙන්නේ නැහැ. ඔයාගේ පුටුව ඔයාට රජේ දීපු අපොයින්ට්මන්ට් නවෙනේ. ඔයාගේ ලීගල් පැත්තේ බලාගන්න. හරි. ලීගල් පැත්තේ ඔබ කියන්නේ නීතිමය වශයෙන් ඔබට කන පැලෙන්න දෙන්න පුළුවන්. නෑ මං කියන්නේ මම යා ඇතුලේ එළියට දානවා. ට්‍රස්පාසින් කියලා නඩුවක් දානවා. නෑ මං ඔබ කියපු වචනේත් එක්ක ආවේ. ඔව් නෑ කන පැලෙන්න දෙනවා කියන්නේ මල්ලියා. එදා මට එයා එළියට යන්නේ නැත්නම් පොලිසිය ගෙනලවත් මං එළියට දානවා. ඒ මීනින් එක මං කිව්වේ පොලිසිය ගෙනලවත්. එහෙම කිව්වනම් මගේ ප්‍රශ්නේ අහන්නේ නෑ. එයා යන්න බෑ කිව්වම ඇදලා එළියට දානවා. ඒක වෙන ප්‍රශ්නයක්. පොලිසිය ගෙනල්ලා දානවා. නෑ එයා ඉන්න මමත් ඇදලා දානවා එළියට. මෙහෙමයි. කන පැලෙන්න ගහනවා කියන එක. මල්ලි ඔයා අපොයින්ට් කරලා ඉන්න වෙලාවේ බඩු හොරකම් වුණා නම් කවුද වාකිම කියන්නේ? කවුද වාකිම කියන්නේ? මමනේ. වගකීම ඔබේ වෙන්න පුළුවන්. මගේ හැබැයි ඔයා පුටුවේ වාඩිලා ඉන්නවා. එහෙමද? නෑ මගේ ප්‍රශ්නේ වෙන දෙයක්. මම ඔබට කිව්වේ වෛද්‍යතුමා. ඔව්. මොන විදියට වාඩි වෙලා හිටියත් ලංකාවේ නීතිය අනුව ඔබට තව කෙනෙක්ගේ කන බලන්න ඔයා go and read trespassing. trespassing කියන්නේ ඔයාගේ බවුන්ඩරි එක පොලිසිය આવුත් ඔයාලට කන බලන්න දෙන්න පුළුවන්. පොලිසිය આવුත්? ඔව්. ඔයාට ගිහිල්ලා කෝට් එක රූලින් එකක් අරගෙන එන්න ඕනේ සර්ච් වොරන්ට් එක ඔයාගේ ගෙදර චෙක් කරනවා කියලා. හරි. නැත්තම් PTA එක ඇතුලේ කොටියා මේ නායකයාගේ ෆෝටෝ තිබ්බා කියලා එන්න පුළුවන්. නැතුව මම ඔයාගේ ගෙදර ට්‍රස්පාස් කරොත් go and read. ඔයාගේ ආරක්ෂාවට ඕන එකක් කරන්න. ඔබ වෙන තැනකට යන්නේ නීතියේ. ඔබ කිව්වේ. නෑ මම හරි අපි යමුකෝ. හරි අපි මම පිළිගන්නවා. කන බලන්න දෙන්න පුළුවන්. එදා එයා ගියා. ඊට පස්සේ මම වාඩිලා හිටියා. දවස් 4-5ක් හිටියා. இப்போது இந்த டிஸ்கஷன் கொஞ்சம் சூடாக போகிறது. அப்போ நான் அவர்களுக்கு தெளிவாக வழங்கப்படுத்துகிறேன். இந்த வைத்தியசாலையில் தியேட்டரை ஓன் பண்ணி பெரிய ஒரு தியேட்டர் ஒன்று நான் இங்கே கொண்டு வர சொல்லல எல்லா டாக்டர்ஸும் இங்கே ஒர்க் பண்ணுற எல்லா டாக்டர்ஸும் ஓடி போய் ஆசிரியர் ஹாஸ்பிட்டல்லையும் லங்கா ஹாஸ்பிட்டல்லையும் கொழும்புலையும் நின்றா அப்போ இங்கே ஓபிடியை மட்டுமா ரன் பண்ணி கொண்டிருக்கிறது. நான் அங்கே போய்க்கல சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையில் ஓபிடி மட்டும்தான் ரன் பண்ணி கொண்டிருந்தது. ஆகவே நான் அதில் 400 மில்லியன் செலவில் பின்னுக்கு அந்த பில்டிங் 3 மாடி தட்டையும் அதை கட்டி அதையும் பாவிக்காமல் வச்சிருந்தவர்கள். ஆகவே ஓபிடி மட்டும்தான் அதில் ரன் பண்ணி கொண்டிருந்தது. ஆகவே நான் அங்கே சொன்னோன்னா நீங்கள் ஒரு மனச்சாட்சியோட வேலை செய்ய கூடாது. அப்புறம் அவர் சொல்கிறார் அப்படி நீங்கள் செய்ய இல்லாது தானே என்னோட வேலை ஆக்கள் இல்லா வேலை இரண்டு. அப்போ நான் கேட்குறேன் வெளிநாட்டில் டாக்டர் ஸ்ட்ரைக் பண்ண இயலாதுமண்டு எனக்கு ஒரு நாட்டை காட்டுங்கோ டாக்டர் ஸ்ட்ரைக் பண்ற ஒரு நாட்டை காட்டுங்கோன்னு கேட்கிற போது எந்த பதிலுமே கலிந்துட்ட இல்லை. அதுக்கப்புறம் நான் சொல்றேன் நாங்கள் வைத்தியர்களை வந்து டாக்டர்ன்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மை என்னன்னு சொன்னா வைத்தியர்கள் வந்து ஒரு டாக்டர் மாதிரி வேலை செய்கிறீங்களே வைத்தியர்கள் தங்களுடைய லாபத்தை மட்டும்தான் பார்க்கிறாருன்றதை அவருக்கு விளங்கப்படுத்துறேன். அதுக்கப்புறம் சொல்றேன் உங்களுக்கு நல்ல உதாரணம் மட்டும் சொல்றேன். டைரக்டர் ஜெனரல் நீங்க சொல்றீங்க அங்கே டாக்டர்ஸ் மாதிரி ஒருத்தர் இல்லை தானே அதால இங்க இருக்கிற டாக்டர்ஸ் மாதிரிக்கு தியேட்டர்ல வேலை இல்லான்னு சொல்றீங்க. நான் ஒரு நல்ல உதாரணம் சொல்றேன். டாக்டர் அசைல குணவர்த்தனை என்ற பேர் சொல்லிக்கல. இவர் சொல்றேன் நான் அவன் பேரை சொல்லாதீங்கோ இல்லாதாக்கிற பேரில் இதுல சொல்றதா ஒரு நல்ல தான். நான் சொல்றேன் இல்லை அவர்களுக்கு இப்போ மரியாதையோட தான் நான் அசைல குணவர்த்தனவா இருக்கலாம் செக்ரட்டரியா இருக்கலாம் யாரோடையும் மரியாதையா தான் நான் இப்போதையும் காய்ச்சி கொண்டிருக்கேன். நல்ல பழக்கம் அவரோட என்னுடைய ஹிதவதா என்னுடைய நல்ல டீச்சர்ஸ் மேர். ஆனால் டிஜிஹெச்எஸ் பிள்ளை மகள் ஒரு வைத்தியராக இருந்தோன்னு ஃபாரின் கிராஜுவேட்டாக இருந்தோன்னு இதே வைத்தியசாலைக்கு வந்து வாசல்ல வந்து ஒரு ஆட்டோவில் இருந்து கொண்டு அவ சொல்றா உள்ளுக்குள்ள போயிருக்கிற டிரெக்டர்கிட்ட தான் வந்திருக்கிறேன்னு சொல்லி தன்னை ரிலீஸ் அடிச்ச கடிதத்தை தரட்டுமான்னு தான் அதை வேண்டி என்ன போறேன்னு சொல்லி அப்படியே போயிருக்கிறா. அப்ப அந்த டிரான்ஸ்பரை அனுமதிச்சது வந்து அங்க இருக்கிற எம்ஓமேர் அனுமதிச்சு அதே நேரத்துல இந்த இன்டர்வியூல சொல்லாத விடயம் அந்த டிரான்ஸ்பரை கொடுக்க மாட்டேன்னு சொன்ன எம்எஸ்வை கொழும்புக்கு கூப்பிட்டு இன்கொயரி பண்ணி இயக்கம் சொல்லி இன்கொயரி பண்ணிக்காக அது நான் இந்த
இதுல நான் அதில் சொல்ல விரும்பல, அவை அப்படியும் நடந்தது அந்த வைத்தியசாலையில என்ற விடயத்தையும் அவருக்கு நான் சொல்றேன். சொல்றேன், நீங்க திருப்பாம என் பேரு சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். நான் சொன்னேன், இல்ல இவர் மட்டும் இல்லை, நான் டாக்டர் அத்தப்பத்துவா இருக்கட்டும், டாக்டர் பாலித மைபாலவா இருக்கட்டும், இவர்கள் செய்த இந்த கூத்துகளை நாங்கள் உங்களுக்கு கட்டாயம் சொல்லித்தான் ஆகணும் என்று இவரை சொல்றேன். அதுக்கு பிறகு சொல்றேன், டெம்பரரியாக இருந்தா கூட சரிதானே, நான் வந்து யார்கிட்டையாவது போய் ஒரு டெம்பரரி ட்ரான்ஸ்ஃபர் எனக்கு தெரிஞ்சாக்களுக்கு தேவையா இருந்தா கூட இவற்றை போய் ஒரு இடங்களில் கெஞ்சி கூத்தாடி தான் எடுக்க வேண்டி இருக்கிறது. ஆனா அங்க டிஜிக்கு இந்த மகளுக்கு வந்து ஒரு சட்டம் வேறு ஒரு சட்டம் இருந்திருக்குன்னு சொல்றேன். அதுக்கு பிறகு அவருக்கு சொல்றாரு என்றால், ஓகே, அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து டிஜி வந்து உங்களை இங்க இருந்து வெளிக்கிட்டு கொழும்புக்கு வர சொல்லி தானே, அப்ப என்ன நடந்தது, சாவச்சேரி வைத்தியசாலை நடந்ததுன்னு சொல்றாரு. அப்ப நான் அவருக்கு விளங்கப்படுத்துறேன், இப்ப அது வந்து மாகாண சபை என்ற ஒன்று இல்லை. ஸோ மாகாண சபை இல்லாத இடத்துல மாகாண சபையினுடைய ப்ரொவின்சியல் டைரக்டர் ஆஃப் ஹெல்த் சர்வீசஸ் டாக்டர் சமன் பாத்திரன எனக்கு கடிதம் அடிக்கலுமா. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், வைத்தியர்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டை கொடுக்கறது சுகாதார அமைச்சினுடைய செயலாளர், நர்ஸ்மேருக்கு அப்பாயின்மெண்ட்டை கொடுக்கறது வந்து மாகாண அமைச்சினுடைய செயலாளருடைய அல்லது பிடியினுடைய சிக்னேச்சர்லாம் போடுறேன். நான் நர்ஸ் அல்லவே, நான் ஒரு வைத்தியர். அவை எனக்கு அப்பாயின்மெண்ட் தந்தது வந்து மத்திய அமைச்சர் இருக்கிற சுகாதாரத்தினுடைய செயலாளர். எனக்கு இப்போ இந்த நிமிடத்தில் என்ன ரிவர்ட் பண்றதா இருந்தால் யார் எனக்கு கடிதம் தரணுமெண்ட் அவரே சொல்றாரு, ஓமோமோ அது வந்து மினிஸ்ட்ரியில தரணுமெண்ட். அப்ப நான் திருப்பி விளங்கப்படுத்துறேன் அங்க நடந்த பிரச்சனைல. அங்க யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா டைரக்டர் ஜெனரல் ஹெல்த் வந்து என்ன போக சொல்றதாக வந்து, அதாவது அங்க இருந்து என்ன போட்டு மாமன்னு சொல்கின்ற ஒரு விடயம் உண்டு எனக்கு அன்றைக்கு வந்து சொல்லினோம். அப்ப நான் சொல்றேன், அப்படியே ஓவர் த போன் எல்லாம் சொன்னா நான் போக மாட்டேன், எனக்கு அவர்கள் கடிதம் அனுப்ப சொல்லுங்க. அப்ப டிஜி வந்து உங்களோட போன்ல கதைப்பாருண்டு டிஜி என்னட்டா. அப்ப நான் சொல்றேன் டிஜி சார்ட்ட, சார் நான் நீங்கள் கடிதம் தராம போக மாட்டேன், நீங்கள் கடிதம் தருங்க. அதே நேரத்தில் நான் கால் பண்ணி கேட்கிறேன், அப்போ அடிஷனல் செக்ரட்டரியா இருந்து சுனில் டி அல்வி சார்கிட்ட கால் பண்ணி கேட்கிறேன், சார் நீங்கள் எனக்கு இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரை போக சொல்றீங்களான்னு. அவர் சொல்றாரு, இல்லை இது ஜிஎம்ஓ என்னுடைய ஆட்டம், நீங்க போக தேவையில்லை, அப்பாயின்மெண்ட் தந்தது நாங்கள் மினிஸ்டர் ஆஃப் ஹெல்த், நான் அடிஷனல் செக்ரட்டரி, அவன் நான் சொல்றேன் நீங்க போக வேண்டாம். அதுக்கு பிறகுதான் நான் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையில இருந்து நான் போகையில் என்றதையும் அவருக்கு நான் விளங்கப்படுத்துறேன். மற்றது நர்ஸ்மாருடைய அப்பாயின்மெண்ட் மாதிரி எங்களோட அப்பாயின்மெண்ட் இல்லை, இது வந்து லோக்கல் பிஎஸ்சி வந்து எங்கள்கிட்ட சொல்லலாது, எங்கள்கிட்ட வலிக்கிட்டு போங்கன்னு சொல்லிடலான்னு சொல்றேன். அதுக்கு பிறகு நான் அவருக்கு சொல்றேன், நான் இந்த சுகாதார அமைச்சருடைய இந்த அட்மினிஸ்ட்ரேஷனை அங்க இருந்து 3-4 வருடம் அக்குபர் அணிவரா படித்தவன், மெடிக்கல் சர்வீஸ் மினிஸ்டர் 2014 இருக்கலாம், அல்லது அதனுடைய அமெண்ட்மெண்ட் 2019, 21 இருக்கலாம், எனக்கு எல்லாமே தெரியும். ஸோ இவர்களுடைய இந்த விளையாட்டுகள் என்னோட அந்த நேரம் சரி வரையில. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அக்கரைப்பட்டு வைத்தியசாலையில் நான் பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்கின்ற போது குற்றங்கள் இல்லாமல் தாங்கள் யாரையுமே வெளியே அனுப்ப மாட்டோம் என்று சுகாதார அமைச்சர் பதில் சொல்றாரு. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கரைப்பட்டு ஆதார வைத்தியசாலை எம்எஸ் வந்து அங்கிருந்து வெளியில் அனுப்பியிருக்கிறார். தான் இந்த சுகாதார அமைச்சரில் இவர்கள் செய்கிற கூத்துகள் என்று சொல்லி அவருக்கு விளங்கப்படுது. அப்போ இவர் என்ன கேட்கிறார் திடீரென்று, அப்போ நீங்க எப்போ உங்களை இன்டடிக்ட் பண்ணினாங்க என்று சொல்லி அவர் கேட்கிறார். அப்ப நான் சொல்றேன், அந்த டைம்ல நீங்கள் வந்து அவர் கேட்கிறேன், நீங்கள் அந்த டைம்ல நீங்க பெரிய பயங்கர ஃபேமஸா வந்துட்டீங்கள் தானே, சோ நீங்கள் எப்ப உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணினாங்க. அப்ப நான் சொல்றேன், அதற்கு பிறகு என்ன இவர்கள் சுகாதார அமைச்சுக்கு வர சொல்லி நான் மக்கள் போராடினார்கள், A9 வந்து க்ளோஸ் பண்ணப்பட்டது, அது பிறகு போராட்டத்தை நிப்பாட்டி போட்டு நான் சுகாதார அமைச்சுக்கு வந்தேன். நான் சுகாதார அமைச்சுல 3 மனுத்தியலங்கள் என்ன சரியாக போட்டு கஷ்டப்படுத்தினவர்கள். அதுக்கு பிறகு நான் திருப்பியும் சாவச்சேரி வைத்தியசாலைக்கு போறேன். அப்ப அங்கே வேறொரு நபர் வந்து வைத்தியசாலையின் எம்எஸ் ஆக இருக்கிறார். அவர்கிட்ட போய் சொல்றேன், நான் தான் இந்த எம்எஸ், எனக்கு என்ன கடிதம் தெரியல, ஸோ ஸ்டில் லீகலா நான் தான் இங்க எம்எஸ் என்று சொல்லுகிற போது அங்க ஒரு பிரச்சனை வந்தது. அப்ப நான் அவர்கிட்ட சொல்றேன், அங்க இருந்த நபர் வந்து அத்துமீறி என்னுடைய வைத்தியசாலைக்கு வந்திருக்கிறார். அவரை சில நேரம் எனக்கு இப்ப நான் தூக்கி வெளியால் போட வேண்டிய எல்லாமே கொண்டு வந்திருந்தேன். நான் சொல்லிக்கல, அவர் கதிரை மாறி இருந்தவர். அதுக்கப்புறம் அதே வைத்தியசாலையில 3 நாள் தொடர்ந்து நான் 3-4 நாள் தொடர்ந்து நான் வேலை செய்தேன் என்ற விடயத்தையும் அவருக்கு நான் சொல்றேன். அப்ப அவர்கிட்ட சொல்றேன், நான் அப்படி எந்த இடத்துல இருந்து போயிருக்காடி காதை பொத்தி அடிச்சிருப்பேன் என்கிற ஒரு விடயம் ஒன்று இவருக்கு நான் சொல்றேன். அப்ப அவர் கேட்கிறார், என்னண்டு உங்களோட இடத்துல வந்து இருக்கிற இன்னொரு டாக்டர் இருக்கு, நீங்க காதை பொத்தி அடிப்பீங்க, அப்ப காதை பொத்தி அடிக்கிறேன் சட்ட ரீதியா பிழை இல்லையான்னு நான் மடக்க வலிக்கிறேன். நான் இதோட வசனம் மாறி சொன்ன விடயம், அது கலப்பன தினவாண்டார். அப்ப நான் அவருக்கு விளங்கப்படுத்துறேன், இது ஒரு ட்ரெஸ் பாசிங், என்னுடைய வீட்டுக்குள்ள வந்து ஒரு ஆள் வந்து இருக்கிறாருன்னு சொன்னார். அந்த வீட்டுக்குள்ள வந்து இன்னும் அவரை நான் வந்து கெஞ்சி கூத்தாட மாட்டேன். உங்களோட கட்டில்ல இன்னொரு ஆள் வந்து இருக்கிறாருன்னு சொன்னா உங்களோட மனைவியோட இருக்கிறேன்டா நீங்க போங்க என்றா கேட்டு கொண்டிருக்க போறீங்க இல்ல, ஏனென்றா நீங்க காதை பத்தி அடிப்பீங்க. ஏனென்றால் இது வந்து ஒரு ட்ரெஸ் பாசிங், அவரை நான் முடக்க வலிப்புற அப்படி அடிக்கிறேன். அப்ப போலீஸ் வந்தாலும் அடிப்பீங்களா? அப்ப நான் சொல்றேன், என்னுடைய வீட்டுக்கு இல்ல சர்ச் வாரண்ட் இல்லாம நீதிமன்றத்துல இருந்து அனுமதி எடுக்காம ஒரு போலீஸார் வந்தா போலீஸாருக்கு அடிப்பேன்
போலீசாரையும் தூக்கி வெளியால போடுவேன், இதுதான் சட்டம் அப்படித்தான் சொல்லுகிறது என்று அவருக்கு நான் விளங்கப்படுத்துறேன். அப்ப அவர் சொல்றாரு எனக்கு வைஃப் இல்லை என்று சொன்னா உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டோட இருந்தா என்ன செய்வீங்கன்னு. அப்ப அவர் சொல்றாரு எனக்கும் ஒரு கதிரை ஒன்று தந்திருக்கிறாங்க இந்த அதுதரண மீடியாவில். இப்ப இதுல இன்னொரு ஆள் வந்திருந்தா நான் அடிப்பேன், நான் இல்லை தானே. அப்ப நான் சொல்றேன் இந்த கதிரையும் ஒரு MS ஆக அப்பாயின்மெண்ட் பண்ணப்படுற உண்டா உங்களுக்கு என்று சொல்லி அவர்கிட்ட கேட்கிறேன். அவருக்கு எந்த பதிலும் இல்லை. அதுக்கு பிறகு நான் சொல்றேன் அப்படி நான் அடிப்பேன் என்று சொன்ன மீனிங் அப்படி அடிக்க போறது இல்லை, அவரை பிடிச்சி இழுத்து வெளியால போடுவேன் என்று சொல்ல அது பிள்ளை என்றது. அப்புறம் திருப்பி விளங்கப்படுத்துறேன் ட்ரஸ் பாசிங் என்றா என்ன, ட்ரஸ் பாசிங் நேரம் அவர்கிட்ட திருப்ப கேட்கிறேன் இந்த வைத்தியசாலையில இவர் வந்து இந்த மேசையில இருந்து கொண்டு 4 சாமான் களவு போனால் யார் பொறுப்புண்டு. அப்ப அவர் சொல்றாரு நீங்கள் தான் பொறுப்பு அதுக்கண்டு. அப்ப நான் சொல்றேன் சாமான் களவு போனா நான் பொறுப்பு, ஆனா அவர் வந்து என்னுடைய கதிரையில இருப்பாரான்னு கேட்கின்ற போது இவருக்கு எந்த பதிலும் இல்லை. அவருக்கு அந்த ட்ரெஸ் பாசிங் என்று சொல்றத அவருக்கு வடிவா விளங்கப்படுத்துறேன். அதுக்கு பிறகு வந்து சொல்றேன் நான் அதுக்கு பிறகு நான் தொடர்ந்து 3-4 நாளைக்கு நான் அங்க இருந்தேன்டா சார். அதுக்கு பிறகுதான் நான் அங்க இருந்து வெளிக்கிட்டேன்ற உண்மையை சொல்றேன். ලියුමයවන්න බෑ කියලා. ඊට පස්සේ ලියුමක් ගැව්වා මගේ ඩිරෙක්ටර් සර් අර්ජුන සර්ට ලියුමක් නම පැටලිලා අර්ජුන සර්ට එයාගේ හොස්පිටල් එකට එම්ම විදිහට පත් කරන්න කියලා එයාට ලියුමක් දාලා. දෙන්නම අර්ජුන තිලකරත්න එකයි අර්ජුන රාමනාഥන්. ඊට පස්සේ සර් කිව්වා මේ සර් ඔයාව පෙර දින ට්‍රාන්ස්ෆර් මම ලියුමක් කියවලා බැලුවා අර්ජුන තිලකරත්න ලියුමක් ගහලා තියන්නේ මම ගාව තියෙනවා ලියුම. ඔයා ආද ඉන්නම් ඔයාගේ හොස්පිටල් එකේ එම්මෝ කියලා. ඊට පස්සේ මම මිනිස්සු ආවලා කිව්වා ඒක රිප්ලයි එකක් ආවලා කරුණා කරලා මගේ නම අර්ජුන රාමනාഥන් ඩිරෙක්ටර් එකේ නම අර්ජුන තිලකරත්න සර්ට තමයි ඔයාලා ලියුමක් ගහලා තියෙනවා ඔයා ආද ඉන්නම් ඔයාගේ හොස්පිටල් එකේ එම්මෝ කියලා. ඒ ලියුම හරිය විදිහට හදලා දෙන්න මම යන්නම් කියලා. ඊට පස්සේ දවස් 2ක් හිටියා. ඊට පස්සේ තමයි කොළඹට ගියේ. කොළඹට ගියාම මගේ ඇඩ්මින් පෝස්ට් එක නැති කරලා වෛද්‍ය පත්වීමක් දීලා තිබ්බා. නෝමල් එම්මෝ විදියට පේරාදෙනියට දැම්මා. පේරාදෙනියට. එතන ගිහලා හැබැයි මම එක්සෑම් දීලා කොච්චර හියුමන් රයිට්ස් වයලේෂන් කියන්නකො මගේ බච් එක හැමෝටම අපොයින්ට්මන්ට් දීලා මාව නිකන් එම්මෝ විදියට යවනවා කියන්නේ. ඊට පස්සේ ඔබ ගියේ නෑ. නෑ මම ගියා ඩියුටි රිපෝට් කරා පේරාදෙනිය. පේරාදෙනිය. ඔව් හැබැයි මම එම්මෝ විදියට ඩියුටි රිපෝට් කරේ නෑ. මම හිටපු සර්ට කිව්වා සර් මම දැන් අද ඇඩ්මින්. හරිද? නීති විදිහට තමයි ඇඩ්මින් නැතුව කරන්න ඕනේ. එක්කෝ මගේ අපොයින්ට්මන්ට් එක රිවර්ට් කරලා හරි එක්සෑම් ෆේල් කරලා මොකක් හරි කරන්න ඕනේ. එතකොට සර් මම මෙතනින් MS විදිහට වෙන ඩයරියක් දාලා මම ඩියුටි සයින් කරලා ඔබ පේරාදෙනිය ආරම්භ බලන්න. වෙන ඩයරි දාලා මම MS විදිහට පේරාදෙනිය සයින් කරලා මෙඩිකල් ලීව් දාලා ආපහු ගියා ජෙෆ්නා වලට. එතකොට ප්‍රශ්න ලොකුවට ගිහිල්ලා ඉවරයි. ජෙෆ්නා වලට ගියා කියලා අදහස් කරන්නේ. ජෙෆ්නා ගියා මං. ඔව් මම එතන ගිහිල්ලා මෙඩිකල් ලීව් එකක් දාලා ගියා. එතකොට මේ වැඩ තහනම් වෙලා තිබ්බේ ඔබේ. එවෙදී නෑ. මෙඩිකල් ලීව්. මෙඩිකල් ලීව්. ඊට පස්සේ 22 වෙනිදා කොයි වෙලාවෙද වැඩ තහනම් කරනවා කියලා ඔබට 22 වෙනිදා ගියා. හරි. 26 වෙනිදා අරන් කිරේ දැම්මා. 29 වෙනිදා සෙප්තැම්බර් 29 වෙනිදා මම හිරේ ඇතුළේ ඉන්නකොට මට ලියුමක් දානවා ඔයා අද ඉන්නම් වැඩ තහනම් කියලා. මට ලියුමක් එනවාද හිරේ? නෑනේ. හිරේ ඇතුළේ මම. ජෙෆ්නා ප්‍රිසන් එක ඇතුළේ මං කරපු වැරද්ද මොකද්ද? ඒක පස්සේ කතා කරමු. හරිද? නඩුව තාම යන ඉඳන් මට කියන්න බෑ පස්සේ. ඊට පස්සේ ඇතුළේ දැම්මා. 9 වෙනිදා එළියට එනවා. 10යි මට නොමිනේෂන් දාන්න පුළුවන්. එතන මම ඩිරෙක්ටර් සර්ට කෝල් කරනවා සර් මට රෙසිග්නේෂන් ලෙටර් එකක් දෙන්න ඕනේ කියලා. සර් කියනවා ඔයාගේ වැඩ දහනම් කරලා ඉවරයි. එදාට තමයි දැනගත්තේ. කිරේ ඇතුළේ ඉන්නකොට දැනගන්න බෑනේ මට. එතකොට මට ලියුම මොකුත් හම්බෙලා නැහැ. හරි සර් කියලා මම ගිහිල්ලා නොමිනේෂන් දානවා. නොමිනේෂන් දාලා පාර්ලිමේන්තුව ආවා. එතකොට දැන් ඒකටත් නඩුව දාලා මම තාම සර්විස් එකේ ඉන්නේ. අපි එතනට යමු. දැන් ඒ අතරවර අර මන්නාරම හොස්පිටල් එකට ගිහිල්ලා ප්‍රශ්න 22ක් හොස්පිටල් එකට ආවා කියලා ඊට පස්සේ මෙඩිකල් ලීව් දාලා ජෙෆ්නා ගියා කියන්නේ. එදාට හවස ගියා මන්නාර හොස්පිටල්. ඒක එතකොට 26 දේ. 22 සෙප්තැම්බර් 22. එක්සැක්ට්ලි ඩේට් මතක නැහැ. හැබැයි ඒ වගේ දිනේ 19 හරි 19 මන්නාරම. හැබැයි දැන් මන්නාරම හොස්පිටල් එකට අදාළව ඔබට කිසිම වගකීමක් තිබ්බේ නැහැ. එතකොට ඔබ වෛද්‍ය පරිපාලන ශේෂත්‍රයේ හිටපු රජයේ නිලධාරියෙක්. එතකොට මන්නාරම හොස්පිටල් එකේ ගැබිනි මාතාවක් මිය යාම සහ ඊට අදාළව ඇතිවෙච්ච ප්‍රශ්නෙට ඔබට කිසිම වගකීමකුත් නැති රෝහලකට ඇතුළත් වෙනවා. ඇතුළත් වෙලා එතන ඊට පස්සේ රෝහල් අධිකාරිය විසින් පොලිසියට පැමිණිලි කළා ඔබ අත්අඩංගුවටපත් වෙනවා. ඊට පස්සේ මම රක්ෂිත බන්ධනාගාරගත වෙනවා දවස් 5කට. ඉතින් ඇයි කිසිම වගකීමක් නැති තැනකට වෛද්‍යවරයෙක්ගේ භූමිකාව තුලනේ ඉන්නේ මන්ත්‍රීතුමා ඒ අවස්ථාවේ. ඔබ දේශපාලනඥයෙක්ගේ භූමිකාව නෙමෙයි. ඔබට දේශපාලනය කරන්න හිතේවත් නැහැ. අනිවාර්යෙන්. ඇයි ඔබ මන්නාරමට ගියේ? නිකන් අහන්නම් මම දැන් SLMC registered doctor කෙනෙක්. MBBS doctor කෙනෙක්. මට දැන් කොළඹ OPD යනවා නම් මම පොලිමේ යන්න ඕනද නැත්නම් නිකන් යන්න පුළුවන්ද ඇතුලේ? නිකන් අහන්න. නැත්නම් කියන්නකෝ
ලේඩි හොස්පිටල් එක ඔබ පොලිමේ යන්න කියනකොට ඕනේ. DMH එකට DMH එක මගේ යාළුවෙක් ඉන්නවා මම MP කෙනෙක් හිතන්න එපා MBBS ડોක්ටර් කෙනෙක් එතකොට ඒ කාලේ මාව තහනම් නුන්නේ නැහැ මම පේරාදෙනිය දාලා තියෙන්නේ ඩියුටි සයින් කරලා තියෙන්නේ පේරාදෙනිය හරිද නෑ, නෑ, ඔබ මම දැන් නිකන් අහන්නේ ඔව්. හොස්පිටල් එකට ඇතුලේ යන්න පුළුවන්ද බැරිද මට ඔබට හොස්පිටල් එක ඇතුළට යන්න පුළුවන් නේ හරි හැබැයි මෙතන ගියේ ඇයි ඒක තමයි මම ගිහිල්ලා කියන්නේ. කොහොමද මැදිහත් උනේ හරි. කොහොමද ගැටුමක් ඇති ඒක මම කියන්න ඇතුලේ යන්න පුළුවන් කියලා ඔයගොල්ලෝ පිළිගත්තානේ ඕන හොස්පිටල් එක දැන් උනොත් මට යන්න පුළුවන් නේ මම විශ්වාස කරන විදිහට පුළුවන් මං ඉතින් ඉවර කරලා පුළුවන් දැන් ડોක්ටර් කෙනෙකුට යන්න බැරි හොස්පිටල් එකක් තියෙනවද එහෙම වෙන්න බෑනේ හරිද හැබැයි මෙහෙම මගේ ප්‍රශ්නේ ඔව් මං කියන්නේ එතකොට මට කෝල් එකක් ආවා පේරාදෙනි ඉඳෙtti මේ වෙද්දි ඔබට යාපනයේට මේ අධිකාරිවරයාට කියන්න දු යන්න බෑ අදත් යන්න පුළුවන් I think මේ උසාවි නියෝගය ඇතුලේ දීලා තිබුණේ අදත් කුසාවි දීලා තියෙන්නේ පාර්ලිමේන්ත MP විදියට ඕන එකක් කරන්න පුළුවන් ඔය මට පෞද්ගලික තරයක් ගිහලා කාටවත් ගහන්න බෑ ඒ වුණාට පාර්ලිමේන්ත MP විදියට කටයුතු කරන්න පුළුවන් නැත්නම් පාර්ලිමේන්ත බාධාවක් කරන්නේ නැහැ නේ නෑ කවුරු මගේ ප්‍රශ්නේ තිබ්බේ අර මම අර ගිය කතාව ඔබට කියන්න රෝහල ඇතුළට යන්න පුළුවන් මම කියන්න 27 වෙනිදා ජූලයි වල මං හිතන්නේ අම්මා කෙනෙක් හොස්පිටල් එක ඇඩ්මිට් වුණා රෑ 12ට එයාව 12 මාට බලලා තියෙන OPD ડોක්ටර් බලලා වෝට් එකට යවලා තියෙනවා වෝට් එක ගිහිල්ලා හතාමාරම ඒත් සිංගල ડોක්ටර් කෙනෙක් මම මේක සිංගල දමල වෛරය පත් කරන්න නැවේ කියන්නේ මම ඇත්ත කියන්න හතාමාර වෙනකන් ડોක්ටර් ඇවිල්ලා බැලුවේ නැහැ ඒක සිංහල දෙමළද කියලා අදාළත් නැහැ අදාළ තියෙනවා ලොකු අදාළක් තියෙනවා මෙතන හරිද ඊට පස්සේ ඒ ડોක්ටර් ඇවිල්ලා බලනකොට අම්මා කිරිදීති ඉඳලා බිමට වැටිලා ලේ ඇතුලේ දරුවා අම්මත් වැටිලා අම්මා මැරුණා බබා බේරුණා කොහොම හරි හරිද හස්බන්ඩ් මට කතා කරනවා රෙකෝඩ් දිනවා මේ ෆෝන් එක හස්බන්ඩ් මට කතා කරනවා ડોක්ටර් පොලිසිය ගියාම පොලිසිය අපිට එලවනවා අපේව එලවනවා ડોක්ටර්ස්ලාගේ විරුද්ධව අදත් හුසාවේ නියෝගයක් දීලා තියෙනවා අයි ડોක්ටර්ස්ලාව අරස් කරේ නැහැ කියලා ජැෆ්නා වල එක දරුවාගේ අත කපලා අවුරුදු 13 දරුවාගේ අත කපලා ඒ කියන්නේ ඒගොල්ලෝ කැනියුලා දාන්න ගිහිල්ලා ඊට පස්සේ ඔක්කොම කල වෙලා අත කපලා හැබැයි ප්‍රොඩියුස් කරලා තියෙන නර්ස්ලාව අද නීති කවුද මැජිස්ට්‍රේට් අහලා තියෙනවා අයි ડોක්ටර්ස්ලා මේකට ගෙනාව නැත්තේ කියලා මේ රටේ ඒක තමයි මම ඔයාලට කියන්නේ අපි හිතාගෙන ඉන්නවා ડોක්ටර්ස්ලා කියන්නේ දෙයියෝ කියලා කවුරුත් අද දාන්නේ. ඔයා එක නඩුවක් කියන්නේ එක ડોක්ටර්ගේ විරුද්ධව ගිය නඩුව එකක්. ඒ කියන්නේ අපේ රට කවුරුත්ම වරදක් කරන්නේ නැද්ද ડોක්ටර්ස්ලා? එක නඩුවක් කියන්න මට මේ වෙලාවේ අධ්‍යයනයක් නැහැ. ඒ කියන්නේ සාමාන්‍යයෙන් ජනතාවට තේරෙනවානේ. ඒ විදිහට මිනිස්සු ජනතාව ડોක්ටර්ස්ලාට මේවා දීලා තියෙනවා. හැබැයි ඊට පස්සේ ඒ හස්බන්ඩ් මට කතා කරනවා පෙරදින ඉන්න කාලේ මම කියන 19 20 දවස්වල රෙකෝඩින් දෙනවා. ડોක්ටර් පොලිසිය කම්ප්ලේන්ට් කරන්න ගියාම මේවා අර අම්මා ඉන්නවනේ අම්මා තමයි මන්නාරම ප්‍රදේශයටම එකම එක මැනේජ්මන්ට් පබ්ලික් මැනේජ්මන්ට් ඉවර කරපු ඩිග්‍රී හෝල්ඩර් මන්නාරම ප්‍රදේශයටම පළවෙනි ඩිග්‍රී හෝල්ඩර් ඒ ඒරියා එක කියන්නේ එකම කැම්පස් එකට ගිහලා පාස් අවුට් කරපු එකම පුත්කලේ එයා විතරයි එයා දැන් මරලත් ඉවරයි ඒ කියන්නේ පොලිසිය ඒ ස්වාමි පුරුෂයාටවත් රෝහලට යන්න දෙන්නේ නැහැ කියන එක යන්න දෙන්නේ නැහැ මේගොල්ලෝට මෙයාගේ BST ඔක්කොම ටික ඩිරෙක්ට් අරන් වෙනම තියලා එතකොට මේ අර හස්බන්ඩ් මට කතා කරලා අහනවා ලෝයස්ලා කතා කරනවා ડોක්ටර් මේකට මොකද්ද කරන්න පුළුවන් අපිට අයිඩියා නැහැ මං කිව්වා ඉන්න මං එන්නම් මං ගිහලා කලිම ගියේ ළඟ ගෙදර ගිහලා ඊට පස්සේ මං කිව්වා යන් අපි හොස්පිටල් එකට ඩිරෙක්ටර් හම්බෙලා අපි අහමු ඔබ හම්බෙන්න ගියේ ඔව් ඩිරෙක්ටර් හම්බෙලා අපි අහමු මොකද සිද්ධිය කියලා හිටපු ඩිරෙක්ටර් මගේ හිතවතා මගේ සීනියර් කෝල් කරලා කිව්වා අයියා මං එනවා ලෙඩ්ඩුත් එනවා ඔයාලට කතා කරන්න ඕනලු එන්න එදා ඩිරෙක්ටර් ආව අඩියක් අහලා රැට හරිද එතකොට මම යනකොට ඒ ප්‍රශ්නේ ඉවරයි ඔබ ඔය සියලුම වගකීම් වගකීම් කියන සාක්ෂි හොඳටම තියෙනවා එතකොට මම ගිහිල්ලා මම හොඳ දෙයක් කරන්න ගියේ මේ පේෂන්ස්ලාගේ රිලේටිව්ස්ලාගේ එක්කන ගිහිල්ලා අර වෝඩ් එකේ ඉන්න ડોක්ටර්ස්ලාගේ නර්ස්ලා දෙක කතා කරලා දැන් බබා අම්මා මැරලා ඉවරයිනේ දැන් අපිට කරන්න පුළුවන් මොකද කම්පෙන්සේෂන් විතරයි දැන් ඒ වෙද්දී එතකොට රෝහල් අධ්‍යක්ෂවරයා විරුද්ධත්වය පළ කරානේ ඔබ යනවට ඒ සියල්ල නෑ කිව්වා එන්න කියලා මචං එන්න කියලා රෙකෝඩින් තියෙනවා මං හුසාවෙත් දෙනවා මේක මචං එන්න කියලා අපි කතා කරමු මේක විසඳමු පොඩි ප්‍රශ්නයක් නේ කියලා මම ඔබ කොහොමද පොලිසියෙන් ඉවර උනේ ඒක තමයි ඊට පස්සේ ගිහිල්ලා මේවා වුණාට පස්සේ එතන ඔය ට්‍රේඩ් යුනියන් තියෙනවනේ GMO වගේ ඒ වගේ මයිනස් ස්ටාෆ් වලට ට්‍රේඩ් යුනියන් එකකින් ලොක් එක්ක අවිල්ලා මට කුණු අරපින් බැන්නා. ඔබට තරහ ගියා. ඕ නෑ මට කුණු අරපින් බැන්නා. ඔව්. ඊට පස්සේ මම ඒක අරන් ලයිව් කරා. එයා බැනපන මං ඒක Facebook ලයිව් එකක් ගියා. ලයිව් එකක් ගියා. එයා කුණු අරපින් බයිනවා. එයා දන්නේ නෑනේ ලයිව් එක යනවා කියලා. හැබැයි මට පට කුණු අරපින් බයිනවා. ඒක මං ලයිව් එකට දැම්මා. හරි. ඒකින් තමයි ওই ප්‍රශ්න පටන් ගත්තේ. ඊට පස්සේ මේගොල්ලෝ ගියා රාජකාරිය බාධා කිරීම කියලා මාව දැම්මා. ඒ නඩුව තමයි තාම නැත්නම් කිසිම පහර දීමක් එමුකුත් උන්නේ නැහැ. ලයිව් එක දැන් ප්‍රශ්න තියෙන්නේ අයි ලයිව් එක දෙන්නේ කියලා Facebook ලයිව් එක. මම ලයිව් දාන්න නැත්නම් අද මිනිස්සු දන්නවද ඕක? ඕන කෙනෙකුට කියන්න පුළුවන් මං ගිහිල්ලා ගැව්වා, කන බරන්න ගැව්වා. එහෙම කියලා කියන්න පුළුවන්. ලයිව් එක දාපු ඉඳා අදත් මට
මේක තියෙනවා මම ඇත්තටම ජජ්ටත් කිව්වා සර් මම ලයිව් එකේ දැම්මා මම තමයි ලයිව් එකේ දැම්මේ මේම ප්‍රශ්නේ මම ගිහලා කාටවත් බැන්නේ නැහැ කේස් එකක් ඇද්දේ නැහැ මම කතා කරා මේගොල්ලොත් එක්ක කරගෙන ගිහිල්ලා කවුද රිලේටිව්ස්ලාට ඉන්න කිව්වා අර හස්බන්ඩ්ටයි අම්මටයි බොහොම පව් ඒගොල්ලෝ ගෙදර ඒක ටොයිලට් වත් නැති මිනිස්සු ඒ මිනිස්සු කොහමද ලෝය අල්ලගෙන කෝට්ස් එකට ගිහලා මේ විසදෙන්නේ තල බලන්නකො මල්ලි ඒ කතාවේ මනුෂ්‍යත්වයේ 100ක් එක ගයි. ඔව් එතකොට කවුරු හරි මේක ඇද ගන්න බෑ මල්ලි කවුරු හරි ගිහිල්ලා උතර වැටෙන්න බෑ මේක කැපෙන්න GMO එක කැපෙන්න පුළුවන් අර පවුලට හිතනවාද ඔයා රනිල්ට ගිහිල්ලා කතා කරලා ඒක 5ක් ගන්න පුළුවන් GMO එට අර පවුලට කැපෙන්න පුළුවන්ද ඒ නිසා මං ගිහිල්ලා කැපුණා ඒගොල්ලොත් එක කැප්පිලා නඩුව දාලා මම හිරේ ගියා ඒක දවස් 5කින් ඔබ අප ලබා ගත්තේ දවස් 5කින් දුන්නා එතකොට එදා මේ මේකින් රවුම හිටිය එදා සාවජරී හිටියා වගේ මිනිස්සු එදාත් මේක වට කර කර හිටියා හොස්පිටල් එකේ මේ මොකද කෝට්ස් එකේ වට කර කර ඒක තමයි ඕනේ නැතුව මම ගිහිල්ලා එනගත්තේ නෑ රෙකෝඩින් සම්පූර්ණම තියෙනවා හස්බන්ඩ් මට ඔයා දන්නවා තව එකක් ඒ හස්බන්ඩ් සුසයිඩ් කරලා මැරලා සතුටුයිද දැන් ඕල්රෙඩි ඇයි මගෙන් අහන්නේ නෑ නෑ මම කියන්නේ ජනතාවට මම අහන්නේ ඒ හස්බන්ඩ් මේ ප්‍රශ්න නිසා මම පැහැදිලි කරගන්න මේ ප්‍රශ්න නිසා අරලි මම කියන සිංහල දන්නේ ඒකට අර කුඩු කරලා බොන්නේ එක මැරෙන්න සතියකින් පස්සේ ඒ මිනිහත් නැතුවල දැන් අර දරුවට අම්මත් නැහැ තාත්තත් නැහැ මම නැවතත් මේ සංවාදයේ මැද පොඩ්ඩක් පැහැදිලි කරන්න ඔබෙන් කියන්නේ මේ තියෙන ආందోලනාත්මක සියලු දේ ඔබෙන් අහන්නේ මේක අද සියල්ල පැහැදිලි කරගන්න හොඳ අවස්ථාවක් නිසා නෑ මම ජනතාවට ඔයාලට කියන්නේ ජනතාවට අහන්නේ දැන් අර දරුවාගේ අම්මත් නැහැ තාත්තත් නැහැ හැබැයි වැරදි වෙච්ච ડોක්ටර්ස්ලා කවුරු හරි අවුලා තියනවද අද වෙනකම් ඒ නීති කෘත්‍ය යනවා නේද? නඩුව යනවා නේද ඉස්සරහට? යනවා මල්ලි මටත් නඩුව තියෙනවා මමත් නඩුව දාලා තියෙනවා. මේවා නඩුව වලින් කරන්න ඕනේ එක. මේවා මිනිස්ට්‍රි මැදයත් වෙලා SLMC කියන එක අයි තියෙන්නේ. තව කාලා හිතනවාද පිටරට ජර්මනි වල ගිහිල්ලා ඕවර් ද ෆෝන් මැනේජ් කර කර ඉන්න පුළුවන්ද කියලා ලෙඩ්ඩාව. මල්ලි කළු එක්කෙනෙක් ගිහිල්ලා සුද්දාගේ ඇඟ දානවනේ සුද්දා කිව්වොත් එම ඔයා කළුයි ඔයා මට මගේ ඇඟේ දාන්න එපා කියලා සුදු ડોක්ටර් කෙනෙක් කෙනකින් ඉන්න ඕනේ. ඔයා දන්නවද? අපේ රටේ අපි කියනවාද දෙමළ ඕනේ සිංහල ඕනේ කියලා මිනිස්සු ඉතින් කවුරු වුණත් මමත් අවුරුදු 10 15ක් මට පුළුවන් සිංහලෙන් කතා කරලා බෙහෙත් දීලා තියෙනවානේ මල්ලි සිංහල මිනිස්සුන්ට බෙහෙත් කරානේ ඕ පේරාදෙනියේ කළු බෝවිල හිතලා බලන්න එතකොට මිනිස්සු ડોක්ටර්ස්ලාව තියාගෙන ඉන්නේ දෙයියෝ විදියට හැබැයි දෙයියෝ කරන වෙලේ අඩියක් ගාලා නිදි அதுக்கு பிறகு அவர் கேட்கிறார் என்ன நடந்தது அதுக்கு பிறகு நீங்கள் பேராதனியக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டீங்களா நீங்களா போயிட்டீங்களான்னு கேட்டபோது நான் சொல்றேன் இல்லை சுகாதார அமைச்சால என்னுடைய பேருக்கு பதிலாக எங்களுடைய டிரெக்டர் அர்ஜுன திலகரட்ன சாருடைய பேரை மாறி அடித்து எனக்கு கடிதம் அனுப்பியிருந்தார்கள் எனக்கு அனுப்பியிருந்தார்கள் நீங்கள் இன்றையில இருந்து பேராதனியவில் எம்ஓவாக வேலை செய்கிறீர்கள் அட்மினாக கூட இல்லை ஹாஸ்பிட்டல்ல எம்எஸ் ஆக கூட இல்லை எம்ஓவாக மாற்றியிருந்தார்கள் பேராதனியக்கு அப்போது அந்த பேர் அடிக்கப்பட்டிருந்தது வந்து அர்ஜுன சாருடைய பேர்ல நான் திருப்பியும் மறுபடியும் கடிதம் எழுதுறேன் சுகாதார அமைச்சுக்கு சாவச்சேரியில் இருந்து கொண்டு இது என்னுடைய பேர் இல்லை என்னுடைய பேர் ராமநாதன் அர்ஜுனா என்னுடைய டிரெக்டர் பேர் அர்ஜுன திலகரட்னவுக்கே அடிச்சிருக்கிறீங்க கீழே திலகரட்ன இந்தியிலிருந்து நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் எம்எஸ் அந்த சீனியர் அட்மின் கிரேட் முடிச்ச ஒரு டிரெக்டராகவே மாறி கடிதம் அடிச்சிருக்கீங்க ஒழுங்கான கடிதத்தை அடிங்கன்னு சொல்லி அதுக்கு பிறகு நான் அங்கே போகிறேன் அப்போ அவர் கேட்குறார் நீங்கள் அங்கே போய் சும்மா எம்ஓ விதியோட்டவா ஒர்க் பண்ணீங்க அப்போ நான் சொல்றேன் அப்படியே அவர்களால் செய்ய இயலாது சட்ட ரீதியாக அக்கௌண்ட்டில் என்ன ஃபெயில் பண்ணணும் அல்லது வந்து என்னுடைய அப்பாயின்மெண்ட்டை வந்து அவர்கள் சட்ட ரீதியாக ஏதாவது நான் பிளவிட்டிருக்கேன்னு சொல்லி எனக்கு செய்திருக்கணும் அவை அப்படி செய்யலை அவை நான் அங்கேயும் போய் தனி ஒரு கொப்பி வச்சு நான் எம்எஸ் ஆக டெம்பரரி அட்டாச்மெண்டாக பேரணியை வந்திருக்கிறேன்னு சொல்லி நான் அங்கே வச்சு போட்டு நான் மெடிக்கல் லீவ் போட்டுக்கொண்டு நான் திருப்பி ஜாழ்ப்பாணம் போயிட்டேன்னு சொல்லி சொல்கிறேன் ஜாழ்ப்பாணம் போட்டிங்களா ஏன் ஜாழ்ப்பாணம் போட்டிங்கன்னு நான் சொன்னேன் அது மன்னார் பிரச்சனைக்கு நான் ஜாழ்ப்பாணம் போயிருக்கிறேன் ஏனென்றால் அங்கே எனக்கு சும்மா எம்ஓவாக வேலை செய்யலாண்டு அப்போ இவர் டப்பன்னு பார்க்குறார் ஓகே நாங்கள் அப்போ வருவோம் இந்த மன்னாரில் அதுக்கு பிறகு நீங்கள் சிறப்பிடப்படுத்தினீங்கள் எப்போ நீங்கள் சிறையில் இருந்து நீங்கள் நான் சொல்கிறேன் செப்டம்பர் 26 சிறைக்குள்ளே போய் அக்டோபர் 9 நான் வெளியால் வாரன் அதே நேரத்தில் இவர்கள் செப்டம்பர் 29 எனக்கு கடிதம் அடிச்சிருக்கிறார்கள் நீங்கள் இந்தியிலிருந்து இன்டர்டிக்டட் என்று சொல்லி வேலையிலிருந்து நிப்பாட்டப்படுகிறீர்கள் நான் அந்த நேரம் சிறைக்கு உள்ளுக்குள்ள இருக்கிறேன் வெளியால வந்த 9 பின்னேரம் அர்ஜுன சாருக்கு பின்னேரம் கால் பண்றேன் சார் நான் திருப்பி நான் நொமினேஷன் போட போறேன் ரிசைன் பண்ணணும்ன்ற என் பாஸ் சொல்றார் என்னுடைய உண்மையா விருப்பமான பாஸ் சொல்றாரு உண்மை இன்டர்டிக்ட் பண்ணிட்டாங்களா அதால நீங்கள் இனி கடிதம் தேவையில்லை நீங்கள் நொமினேஷனை போடலாம்ன்ற நான் அதை நம்பிக்கொண்டு தான் அந்த நொமினேஷனை 11 போடுறேன் காலம் போடுறேன் 9 வெளியால வந்து 10 ஒரு நாள் இருக்கிறது 11 நான் அந்த இதை போடுறேன்
அதுக்கு பிறகு அப்போ பிறகு கேட்குற அப்போ அந்த மன்னார் ஹாஸ்பிட்டலில் போய் நடந்த பிரச்சனை என்ன நடந்தது, எப்போ நீங்கள் மன்னாரில் போய் ஜெயிலுக்குள்ள போனீங்கன்ற நான் சொல்கிறேன். அந்த பேரதனிக்கு வந்திருக்கிற நேரத்தில் மெடிக்கலை போட்டுக்கொண்டு மன்னார் போனான் என்று நான் சொல்கிறேன். அவருக்கு நீங்கள் எப்படி என்னென்னு போவீங்க, நீங்கள் இப்போ இருக்கிறது வந்து ஒரு வைத்தியரா, பேராதனையில் வந்து நீங்கள் இப்போது டெம்பரரியாக அட்டாச் பண்ணப்பட்டிருக்கிறீங்க. மன்னார்ன்றது ஒரு வைத்தியசாலை, மன்னார் வைத்தியசாலைக்குள்ள உள்ளுக்குள்ள நீங்கள் போகலாமா, ஒரு வைத்தியராக உள்ளுக்குள்ள போகலாமான்னு என்னுடைய கேள்வியை கேட்குறேன். அப்போ அவருக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், இங்கே பாருங்கோ, சாதாரணமாக நான் ஒரு எஸ்எல்எம்சி ஹோல்டர், எஸ்எல்எம்சி மெடிக்கல் ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சில், அப்போ ஒரு அரசாங்கத்தினுடைய வைத்தியாதிகாரி. ஆகவே அரசாங்கத்தினுடைய எந்த வைத்தியசாலைக்குமே என்னால் போகல. ஆனால் அங்கே போய் யாருடைய வேலையை குழப்பறதோ அல்லது யாருக்கும் அடிக்கவும் இல்லாத என்னால் போகலும் என்று சொல்லும்போது, நீங்கள் இப்போ ஜாழ்ப்பாணத்துக்கும் போகலாது தானே, ஜாழ்ப்பாணத்துக்கு உங்களுக்கு நீதிமன்றம் கட்டளை பிறப்பிச்சிருக்குது, நீங்கள் போகலாது. நான் சொல்கிறேன் இல்லை, நீங்கள் பிள்ளைய விளங்கி கொண்டிருக்கிறீங்க. ஜாழ்ப்பாணத்தில் வந்து நீதிமான் சொல்லியிருக்கிறார், ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நீங்கள் எங்கேயும் போடலாம். ஆனால் அங்கே தனிப்பட்ட பிரச்சனைகளாக தனிப்பட்ட நபர்களோட போய் பிரச்சனைப்படுறது இந்த நீதிமன்றம் தடுக்குது என்று மட்டும் தான் சொல்லியிருக்கிறார். ஆகவே இப்போ கூட எனக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக யாழ் வைத்தியசாலைக்கு என்னால் போயிலும் என்ற சொல்றேன். அப்போ கேட்கிறார், அப்போ என்னோட நீங்க போலீஸ்ல மாட்டப்பட்ட நீங்க போலீஸ் வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணது, நீங்கள் 5 நாள் சிறைக்குள்ள இருந்த நீங்கள் தானே மன்னார்ல என்று மன்னார் கதையை கேட்கிறேன். அப்பதான் நான் சொல்றேன், இல்லை நான் அந்த பிள்ளையினுடைய அம்மா என்னோட கதைச்சா, அம்மா செத்தா பிறகு ஹஸ்பண்ட் என்னோட கதைச்சவர். அப்ப இங்க பேராதனையில பின்னர் 5 மணிக்கு டியூட்டி லீவை போட்டுட்டு நான் மன்னாருக்கு போறேன். அவங்க 10 மணி அங்க போய் சேரிக்கல, 10-11 மணி. அவன் வீட்டை ஃபர்ஸ்டா போறேன், வீட்டை போயிட்டு அவன் சொல்றேன். அப்ப அவன் பேரண்டையும் கூட்டிக்கொண்டு சொல்றேன், அங்க வைத்தியசாலை போவோம். டிரெக்டர் என்னுடைய நண்பர், அங்கே போய் என்னுடைய சீனியர் தான் அவரோட கதைப்பம் என்று சொல்லி கூட்டி கொண்டு போறேன் என்று நான் அவர்கிட்ட சொல்றேன். அதுக்கு பிறகுதான் இந்த பிரச்சனை ஆரம்பமாகுது. நான் அங்க போய்க்கல, அங்க ஒரு ட்ரேட் யூனியன், அங்க இருக்கிற மைனஸ் ஸ்டாஃப் ட்ரேட் யூனியன் ஒருவர் வந்து எனக்கு தூசணத்தால படுமேசமா பேசுறார் என்று நான் சொல்ல வரைக்கும். அப்ப நீங்க அடிச்சு போட்டீங்க, உங்களுக்கு கோவம் வந்துட்டானே. நான் இல்ல, ஒன்றும் செய்யல. நான் என்னுடைய போன் எடுத்து இவர் பேசுறதை லைவ்ல போட்டுனான், இவர் கத்துறதையும் குளறதையும் லைவ்ல போட்டுனாவளையும், மற்றபடி நான் வேற எதுவுமே செய்யல. அப்ப நீங்க அங்க யாருக்கும் அடிக்கல, பிரச்சனை படுறேன். நான் சொன்னேன் இல்ல, அந்த எம்எஸ் வந்து என்னோட சரியான நல்லவரும் என்னுடைய சீனியரும். அப்பாவே அவரோட நான் எந்த பிரச்சனைக்கும் போயில. யோசிச்சு பாருங்க, ரணிலிட்ட போய் 5 ஏக்கர் கடன் வேண்டி பில்டிங் கட்ட வழிகிட்ட ஜிஎம்ஓக்கு நினைச்சு பாருங்க. அப்படி ஒரு ஜிஎம்ஓயோட ஒரு சாதாரண குடும்பத்தால ஃபைட் பண்ணி தங்களுக்குரிய நீதி நியாயத்தை எடுத்திருக்க முடியுமா அங்க என்று நான் அவைகிட்ட கேட்கிறேன். அந்த நீதி நியாயத்தை எடுத்துக்கேற்மான்னு கேட்கிறேன். அப்ப அவர் சொல்றாரு, அது நான் ஏற்றுக்கொள்றேன். ஆனால் நான் சொல்றேன், நான் 5 நாள் உள்ளுக்குள்ள இருந்தேன்னா அப்புறம் எனக்கு நீதிமன்றம் பிணை தந்தது. பிணையில நான் வெளியால் இப்பவும் இருக்கிறேன். அதுக்கு பிறகு அந்த எனக்கு பிணை தாராண்டு முதலாம் திங்கட்கிழமை பிணை தரையில, அந்த புதன்கிழமை பொதுமக்கள் அந்த கோட்ஸை சூடி எனக்காக நின்றார்கள். என்னை தூக்கி கொண்டு போய் மன்னாரை கிரவுண்ட்ல கூட்டி கொண்டு போய் தோல்ல வச்சிருந்தார்கள் என்ற விடயம் எல்லாத்தையும் நான் சொல்றேன் அவர்களுக்கு. ஆனா உங்களுக்கு ஒரு விஷயத்தையும் இதோட எக்ஸ்ட்ராவா சொல்ல விரும்புகிறேன். அந்த பிள்ளையினுடைய தேப்பன் அரளிக்கோட்டையை இடிச்சு போட்டு குடிச்சு போட்டு உயிர் போயிருக்கிறது பிள்ளையருடைய தேப்பன். அதையும் விளங்கிக் கொள்ளுங்கள். அந்த நிலைமையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த பிள்ளைக்கு இப்போது அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லைன்னா இப்ப இவர் கேட்கிறா, அப்ப இந்த நீதிமன்றத்துல வழக்குகள் நடக்கிறதா? நான் சொன்னேன், வழக்குகள் எங்களுக்கு தெரியும், நாங்கள் போகாத வழக்குகள் இல்லை, வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது, மெதுவாகத்தான் நடக்கிறது. அண்மையில வைஷாலினுடைய கை எடுக்கப்பட்டது கூட நீதிமன்றம் கேட்டிருக்கிறது, எதற்காக நீங்கள் வைத்தியர்களை வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு வரல. ஏனென்றா நாங்கள் வைத்தியர்கள் என்றால் நாங்கள் நினைச்சு கொடுக்கோம் கடவுள் மேல அவர்களை ஒன்றும் செய்யக்கூடாது. ஆனா கடவுள் மேல என்ன செய்யணும், இங்க தண்ணியை போட்டு குப்புற கிடக்கினம் என்கிற விடயத்தையும் நான் சொல்றேன். அப்புறம் நான் சொல்றேன், நான் உங்களுக்கு கிளியரா அவர் அப்ப உடனே சொல்றார், இல்ல நீங்கள் இப்படியான விடயங்களை என்னோட கோவப்படக்கூடாது, என்னடா நான் இதை கிளியர் பண்றதுக்கு ஒரு சான்ஸ் ஒன்று தரத்துக்கு தான் நான் உங்களோட கதைக்கிறேன், இதுல கேட்கிறேன்னு சொல்லி அவர் சொல்றாரு. அதுக்கு நான் சொல்றேன், இப்படியான வேலைகளை வந்து வெளிநாட்டுல ஜெர்மனியில சொல்லிடுமா, ஜெர்மனியில ஒரு கருப்பன் ஒருத்தன் வந்து ஒரு வெள்ளையன் ஒருத்தன் இருந்திருந்தா நான் போய் பார்க்க வலிக்கிட்டா, இவன் ஒரு கருப்பன் என்ன பார்த்து இவன் ஒரு கருப்பன், எனக்கு ஒரு வெள்ளை டாக்டர் தான் வரணும் மாட்டேன், வெள்ளை டாக்டர் வரும் வரைக்கும் நான் மூடி கொண்டுதான் இருக்கணும். அவை ஜெர்மனியினுடைய சட்டங்கள் மற்ற நாடுகள்ல அப்படித்தான் இருக்கிறது. ஆனா நாங்கள் இங்கே எனக்கு தமிழன் வேணும் முஸ்லீம் வேணும் என்று அடிபடுறோமா? இல்லை, ஒரு நாளுமே இல்லை. நாங்கள் தமிழ் என்றாலும் சரி, முஸ்லீம் என்றாலும் சரி, யார் என்றாலும் சரி, ஓகே என்று தான் செய்யறோம். அப்ப அவர்கிட்ட கேட்கிறாரோ, நீங்கள் கூட கழுபோயில வைத்தியசாலையில சிங்கள மக்களுக்கு, பேராதன வைத்தியசாலையில சிங்கள மக்களுக்கு எல்லாம் மருந்து கொடுத்தீங்க தானே, அப்போது பிரச்சனையும் வரையில தானே என்று இவர்கிட்ட கேட்கிறார். நான் சொல்றேன் ஆமான்னு சொல்லி. நான் நினைக்கிறேன் இந்த தமிழாக்கங்கள் வந்து மனதியால கணக்குல போகிறது. ஆகவே இது வந்து என்னுடைய வாழ்க்கை பற்றி இவர்கள் கேட்ட கேள்விகள். இதை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தி போட்டிருக்கிறேன். அடுத்தடுத்த 2வது 3வது 4வது வீடியோக்கள் மிகவும் சுவாரஸ்யமா இருக்கும். இது வந்து இதனென்றால் தேசிய தலைவர் கடவுளா இல்லையா, மற்றது வந்து இந்த நாமல் ராஜபக்ச மற்ற என்னுடைய 200 மில்லியனோ 400 மில்லியனுடைய சொத்துக்கள் இப்படியெல்லாம் கணக்க விடயங்கள் என்கிட்ட கேட்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அடுத்த தயவு செய்து நேரம் இருந்தால் இதுல கீழே கமெண்ட் பண்ணுங்க, அடுத்த வீடியோவை டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லி நீங்கள் விரும்பினால் அதை போடுறேன். நன்றி, வணக்கம். திஸ் இஸ் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.
அர்ஜுனா அர்ஜுனா தலைவனின் பிள்ளை நீயடா உன் குரலில் இரத்தம் கொதிக்குது நீதியே நிமிருது மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்தா அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது அர்ஜுனா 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 தலைவனின் பிள்ளை நீயடா தமிழரின் நம்பிக்கை நீயடா தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது வாழ்க்கையொரு வாழ் நீதான் அதன் முனை மனதில் மின்னல் குரலில் சக்தி நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிவருது மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான் உன்மேல் வந்த பழியடா அது வந்து பறந்தது தூசடா சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும் சொல்லும் வரை நீதியே நிலைக்கும் நீதான் ஒளி நீதான் வழி